கீதா மகாத்மியம் வேணா படிக்கலாம். கீதா மகாத்மியம் படிக்கலாம். அதுக்கு டைம் கீதா இருக்கும். தாரிஷி மேம் வந்தா சொல்லுங்க. கீதா மாதாஜி சாஸ்திரி வந்துட்டாங்க. வந்துட்டாங்களா? ஓகே, அப்போ ஸ்டாப். ஹரே கிருஷ்ணா மேம். இல்லையே. வந்துட்டாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா மேம். மியூட்ல இருக்காங்க. மாதாஜி பேர் சொல்லுங்க, அப்பதான் அவங்க யாரையோ நீங்க சொல்றீங்கன்னு ஹரே நினைச்சிட்டு கிருஷ்ணா. இருக்காங்க. இல்ல மேம் சொன்னாலே அவங்களுக்கு தெரியும், அவங்கள தான் கூப்பிடுறேன். ஹரே கிருஷ்ணா மேம். Hare Krishna, ma. Just I was going live. ஒர்க்கிங்கா? உங்களது லைவ். ஓகே ஓகே, காட் இட். ஆமா என்னோடதுல பண்ணிருக்கேன். ஷூர் மேம். ஸோ ஐ லீவ் மேம். ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஹரே தேங்க்யூ. கிருஷ்ண ஹரே மாதாஜி, கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் பிரணாம் மாதாஜி. மாதாஜி. பிரணாம் பிரணாம். प्रणाम माता जी, हरे कृष्णा। ராம் கிருஷ்ணா हरे மாதாஜி. कृष्णा माता जी, ஹரே नमस्कार। கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம், கிளிப் மட்டும் போட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்வோம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. வாழ்க வளமுடன் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி. कृष्णा माता जी, வாழ்க வளமுடன். இந்த 5th கேண்டோது லாஸ்ட் சாப்டர் வந்து, அதாவது சொர்க்கத்துக்கும் போயிடலாம், கீழே உலகத்துக்கு கூட போயிடலாம். நம்ம பனிஷ்மெண்ட் அவ்வளவு இருக்காது. பட் நரகத்துக்கு போனா எவ்வளவு பனிஷ்மெண்ட். என்ன மாதாஜி, இவ்வளவு பனிஷ்மெண்ட்? ஐயோ பாவை. மாதாஜி எனக்கு 2 நாளா ஒரே கனவு மாதாஜி. அங்க போன நரகம் ஆனா நான் வந்து அதுல சஃபர் ஆகவே இல்லை, நான் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படிங்களா? ஆமா. அதான் சரி, என்னடா நான் இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடியே படிச்சுட்டேன். அதாவது நம்ம இண்டிவிஜுவலா நம்ம எப்படி வேணா மாத்திக்கலாம். நம்ம சொசைட்டில இருக்கிறப்ப அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? ஆ, கண்டிப்பா. அடுத்தவங்களுக்காக ஃபாலோ பண்றதை விட நம்ம ஹரே கிருஷ்ண இதுக்காக நம்ம ஃபாலோ மாதாஜி. பண்ணிக்கணும். நம்ம சேஃப்டிக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். கரெக்ட் ஆமா. மாதாஜி. ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். சேஃப்டின்றதை விட அதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே. அப்படிதான் அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் பண்ணணும். அவ்வளவுதான். இறைவனால கொடுக்கப்பட்டது. அதை நாம வந்து அப்படி எடுத்துட்டு போனாதான் நமக்கு நல்லது, இல்லையா? எதுவுமே நம்ம நல்லதுன்னு சொன்னாதான் நம்ம ஃபாலோ பண்ணுவோமே, இல்லையா? அதான் அதான். இல்லைன்னா நம்ம இவ்வளவு இல்லையா, அது இல்லைன்னா நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணவே மாட்டோம். நம்மளால பிரச்சாருக்கு கஷ்டம் வராது மாதாஜி, நம்ம ஒழுங்கா போனோம்னா. அடுத்தவங்களுக்கு நம்ம எப்பவாவது கஷ்டம் கொடுக்கறோமான்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பா வாழ்க்கையில வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும்னு தெரிஞ்சுட்டு ஃபாலோ பண்றதுக்காக ஒரு முயற்சி எடுப்பாங்க. ஆனா அடுத்தவங்களுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்குறோன்னே தெரியாம வாழ்றவங்க வந்து, அவங்களுக்கு வந்து ஒரு குருனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அவங்களால வந்து செயல்படுத்தணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அவங்கள வந்து அஜ்ஞானத்துல இருந்து அதாவது சத்வநிலை. இன்னொன்னு பாத்தீங்க இல்லைங்களா? அந்த இதுலயே வந்து 3வது ஸ்லோகம் வந்து கொடுக்கப்பட்டது, சிவியாரிட்டி ஆஃப் த பனிஷ்மெண்ட் எப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு, இல்லையா? 3வது ஸ்லோகத்துல. லெட் மீ ஷேர் இட். பாத்தீங்கன்னாக்கா, மோட்ஸ், பேஸ்ட் ஆன் த மோட்ஸ், they are placed between different grades of hellish planets. அப்படின்னா இந்த நரக உலகத்துல கூட வந்து வெவ்வேறு விதமான நிலைகள் இருக்குன்றத வந்து, அதாவது ஒருத்தர் வந்து இந்த வாழ்க்கையில மனிதனுக்கு மட்டும்தான் இது ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும். நாமெல்லாம் மனிதர்களா இருக்கோம். நமக்கு வந்து மனசுன்றது ஒண்ணு வந்து பகவான் கொடுத்திருக்கார். அந்த மனசை வந்து நாம சரியான பாதையில எடுத்துட்டு போகணும். அதை நம்ம கரெக்டான வழியில டிரைவ் பண்ணி போலன்னா நம்மள வந்து நரகத்துக்கு தான் அழைச்சிட்டு போகும், இல்லையா? தெரியாம பண்ற அது வந்து அறியாமை வந்து கொஞ்சமான ஒரு கஷ்டத்தை வந்து லீஸ்ட் மிசரி, அதாவது பனிஷ்மெண்ட் பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கும். அறியாம பண்றதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் உண்டு, ஆனா குறைவான வீரியத்துலதான் நமக்கு கிடைக்கும். ஆனா ஒருத்தர் வந்து தவறான வழியில நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஞானம் இருக்கு, அதாவது இது தவறு இது சரி அப்படின்னு தெரியும். ஆனாலும் அவங்களுடைய ஆசை இது வந்து எது ரஜோகுணத்துக்கு. ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வந்து தமஸ் குலத்துக்கு, ரெண்டாவது வந்து ரஜோகுணம்.
ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியும். இது இது சரி, இது தவறு, இந்த பாதையில நம்ம போகக்கூடாது அப்படிங்கறது எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவங்களுடைய ஆசை என்ன பண்ணும், ஓவர் ரூல் பண்ணி அவங்கள வந்து தவறான பாதைக்கு தான் இட்டு செல்லும். ஏன்னா அவங்களுடைய இலக்கு வந்து என்னது, அதாவது அவங்க என்ன இலக்கு வச்சிருக்காங்களோ அதை அடையணுன்றதுக்காக எந்த பாதை வேணாலும் எடுத்துட்டு போயிடுவாங்க அவங்க. ஓகே, அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இன்டர்மீடியட், அதாவது மிதமான அந்த பனிஷ்மெண்ட்டுடைய என்ன சொல்லுவாங்க, தன்மை வந்து மிதமா இருக்கும். ஆனா அதே வந்து இது கண்டிப்பா இது வந்து இன்னும் பிகாஸ் ஆஃப் ஏத்திசம், அதாவது இன்னொருத்தவங்க என்னன்னாக்கா இம்பயஸ்லி அண்ட் இக்னரண்ட்லி, அதாவது நாத்திக தன்மை இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வேணும்ட்டே பண்றது. ஏன்னா அவங்களுக்கு அகங்காரம் உண்டு, கடவுள் நான் நான் கடவுள் அப்படிங்கிற நினைப்பு இல்லையா. சோ இதெல்லாம் வந்து பிசிக்கல் கெமிக்கல் காம்போசிஷன் அப்படிலாம் இறைவன் ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கறது ஏற்றுக்கொள்ள முடியாத பக்குவத்துல இருக்கிறாங்க. இது பயங்கரமான ஒரு தன்மை இது இல்லையா. இவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும். ஓகே, இது வந்து பனிஷ்மெண்ட் எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும், அடர்ந்து. நாத்திகவாதிகளுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து நிறைய. இது நம்ம நாத்திகவாதிகளுக்கு போய் சொல்லவே முடியாது இல்லையா. மாதாஜி சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க மாதாஜி, ஆனா ரொம்ப தப்பு பண்றாங்க மாதாஜி. எல்லாத்தையும் பிடிங்கிட்டு அவங்க ஜாலியா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் தனி நரகமே ஏற்படுத்தணும் போல இருக்கு அப்படின்ட்டு இல்ல, அதுதான் சொன்னேன் இல்லையா, அது அது ரஜோகுணத்துல இருந்து வர்றது. ஒரு பக்கம் சாமி கும்பிட்டாதான் வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஓகே, அது ஒரு ப்ராப்ளம். தே ஆர் யூட்டிலைசிங் ஃபார் த பர்சனல் பெனிஃபிட்ஸ். சுயநலம் வந்து ரஜோகுணத்துல நிறையவே உண்டு. ஓகே, சோ அது தாமசிக் குணத்துல வந்து அவங்களுக்கு அவங்களே அவங்களுக்கே வந்து கெட்டது பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது தாமசிக். ஓகே, அது வேற ரகம். ஆனா அது ரஜோகுணம் வந்து அவங்க சுயநலத்தை கொண்டு அவங்களுக்கு வேண்டியது, அவங்க எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, பௌதீகத்துக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா. ஆனா அவங்களுக்கு தெரியும் இது வந்து இறைவன்ட்ட நம்ம வேண்டுனா இது வரும்ன்றது தெரியும், அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு அதை பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ரகம். நம்ம அவங்கள மாத்த முடியாது. அவங்களே எங்கேயாவது ஒரு வாட்டி அடிபட்டாங்கனாக்கா அப்போ அவங்களே திருந்திப்பாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. அவங்களுக்கு இப்படியெல்லாம் பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லணும் மாதாஜி. ஆனா அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க மாதாஜி, தாத்தா பாட்டி எல்லாம், நீ தப்பு பண்ணா நரகத்துக்கு போவே, கொதிக்கிற எண்ணெயில போடுவாங்க ஆமா, அப்படின்னு கரெக்ட் கரெக்ட். பயம் பாட்டி இருக்காது சொன்னதெல்லாம் எனக்கு கூட ஞாபகம் இருக்கு. கரெக்ட். சொல்லுவாங்க மாதாஜி. சரி, நம்ம ஆனா இதுல அவங்க அதெல்லாம் இதெல்லாம் இல்லை அவங்களாம் இதெல்லாம் மாதாஜி. படிச்சதே கிடையாது இல்லையா. இதெல்லாம் இல்லை படிச்சதே மாதாஜி. கிடையாது. அவங்களுக்கு எழுத படிக்க கூட தெரியாது இல்லையா, கை நாட்டு அந்த செவி வழியா வந்திருக்கு அவங்களுக்கு எல்லாம், செவி வழியா. அப்படின்னா அவங்களுக்கு பேசிக்கலி சமர்ப்பணம் இருந்திருக்கு. பெரியவங்க சொன்னா அதை கேட்டுக்கணும், அது கரெக்ட் அப்படிங்கிற அவங்க சொல்றது ரைட்டு தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்க வச்சிருந்தாங்க. அததான் நாம அங்க பாக்கணும். இப்ப நம்ம பிள்ளைங்க வந்து எல்லாத்துக்குமே ப்ரூஃப் கேக்குறாங்க இல்லையா. எல்லாத்துக்குமே ப்ரூஃப் வேணும். சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணணும். சயின்டிபிக்கா வந்து எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ண முடியாது இல்லையா. எல்லாத்தையுமே வந்து நம்ம சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனா இருக்கு, அதுக்கு நாம அந்த அளவுக்கு வந்து அந்த சயின்டிபிக் அனாலிசிஸ வந்து பண்றதுக்கு நாம தயாரா இருக்கணும். அப்ப பண்ணாக்கா தட் இஸ் ஃபைன். ஆனா அதே வந்து சயின்டிபிக்கா இல்லாம நம்ம வந்து ஜஸ்ட் வேத சாஸ்திரங்கள் மீது நம்பிக்கை கொண்டு சொல்லும் பொழுது எல்லா இடத்துலயுமே வந்து நம்மளால அதுக்கான உதாரணங்கள் வந்து சில இடங்கள்ல வந்து நமக்கு இமீடியட்டா வராது. ஆனா எல்லாத்துக்குமே இருக்கு ப்ரூஃப். ஆனா நமக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் கிடையாது சொல்றதுக்கு, அதுதான் உண்மை. இப்ப ஆச்சாரியா லெவல்ல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. பிரபுபாதர் இன்னைக்கு அவங்க சொன்ன அந்த இது எக்ஸாம்பிள் மாதாஜி சொன்னாங்க இல்லையா. பனிஷ்மெண்ட் ஏன் நரகத்துல எதுக்கு இந்த கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ மாதாஜி கேட்ட கொஸ்டினை வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன். ஏன் இறைவன் வந்து இவ்வளவு கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும், தண்டனைகளை வந்து உருவாக்கி இருக்கணும். நமக்கெல்லாம் ஒரு சிம்பிளான தண்டனை கொடுத்து நம்மளை வந்து சரிப்படுத்தக்கூடாதா. அவர் தான் அவ்வளவு கருணையானவர் இல்லையா, இஸ் எ மெர்சிஃபுல் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டாங்க மாதாஜி. ஆனா அதுக்கு பிரபுபாதர் ஒரு இது கொடுத்தாராம். அதாவது நம்ம இந்தியால எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைட் டிரைவிங் இல்லையா, உட்காந்து ரைட் சைட்ல தான் டிரைவர் கார் ஓட்டும் பொழுது ரைட் சைட்ல தான் இருப்பாங்க. அதே வெளிநாடுலாம் போனீங்கன்னாக்க லெஃப்ட். இங்க கார் டிரைவிங் பண்ணீங்க அங்க போனோடனே நமக்கு ஈஸியா ரைட் தான் வருமே தவிர லெஃப்ட் வராது இல்லையா. நம்ம எப்பவுமே ரைட் ஓவர் டேக்கிங் எடுப்போம், லெஃப்ட் ஓவர் டேக்கிங் எடுக்க மாட்டோம். திட்டுவாங்க, பயங்கரமா திட்டுவாங்க. ஏன்னா டிரைவ் பண்றவங்க லெஃப்ட்ல பார்க்க மாட்டாங்க, டிரைவ் பண்றவங்க வந்து ரைட்ல தான் நம்மள ஓவர் டேக்கிங் வரத பார்ப்பாங்க. திஸ் இஸ் த ரூல் இல்லையா. அப்படி அந்த இடத்துக்கு போனா நம்ம
வந்து ரைட் ஓவர்டேக்கிங் எடுத்தோம்னா நமக்கு வந்து பெனால்ட்டி போடுவாங்க. எங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அந்த மாதிரி எல்லாம் போனீங்கன்னாக்கா தட் இஸ் த ரூல். ஏன்னா இது வந்து பயம் ஒன்று இருக்கும், நமக்கு தப்பு பண்ணா நமக்கு பனிஷ்மெண்ட் வரும்ன்ற பயம் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இட் வில் அவாய்ட் ஃபர்தர் டேமேஜஸ். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம டிரைவிங்கே இருக்கோம், நம்ம இந்த இடத்துல ரைட்ல எடுத்து நம்ம டிரைவிங் பண்ணிட்டு போனவங்க அங்க போனோடனே நம்ம ரைட் எடுத்தோம்னாக்கா நமக்கு பின்னாடி வர வெஹிக்கலுக்கு வந்து நாம வந்து வி ஷுட் கைட். அவங்க வந்து நம்ம எந்த ரைட் எடுக்கிறோமா லெஃப்ட் எடுக்கிறோமான்றது நம்ம பின்னாடி வர வெஹிக்கல் வந்து நம்ம டயரை வந்து கண்டிப்பா அவங்க பார்ப்பாங்க. இது ஒரு டிரைவரா நான் அப்சர்வ் பண்றதை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஓகே, வென்னவர் நம்ம கார் டிரைவ் பண்ணும்போது நம்ம முன்னாடி போற வெஹிக்கல் வந்து லெஃப்ட் போவானா ரைட் போவானா இல்ல ஸ்ட்ரெயிட் போவானான்றது அனாலிசிஸ். அதாவது டிரைவிங் பண்றவங்களுக்கு வந்து 5 கண்கள், 5 ஐஸ் அவங்களுக்கு. எப்படின்னாக்கா நம்ம 2 பக்கம் மிரர்ஸ் 2, இப்படி முன்னாடி பாக்குறது ஸ்ட்ரெயிட்டா பாக்குறது 3, இந்த நம்ம முன்னாடி கண்ணாடி இருந்து பாக்குறது பாத்தீங்கன்னாக்கா இந்த லெஃப்ட் ரைட் வந்து 2 ஐஸ். ஓகே, ஸோ 5 கண்கள் வேணும் நமக்கு. டிரைவிங் பண்றவங்க வந்து ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க. தே வில் ஹேவ் தட் காஷியஸ்னஸ் கண்டிப்பா வரும். டிரைவ் பண்ணாதவங்களுக்கு அந்த அலர்ட்னஸ் கம்மியா தான் இருக்கும். நீங்க டிரைவரா இருந்தாக்கா கார் டிரைவர் பண்றவங்களுக்கு வந்து அலர்ட்னஸ் 4 பக்கமும் அவங்க பார்ப்பாங்க. ஸோ இது பார்த்துதான் ஆகணும், இல்லைன்னா அவன் வாழ்க்கை முடிஞ்சதுதான். அவன் பார்க்காம எப்படி லெஃப்ட் ரைட் எடுத்துன்னு போயிட்டான்னா பின்னாடி வரவனுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வரும், இவன் எப்படி போவானே தெரியாது. ஸோ நிறைய வாட்டி வந்து நம்ம முன்னாடி போறவன் இப்படி போனாக்கா ஐயோ அவனை ஃபாலோ பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஓவர்டேக் பண்ணியாவது போவோம், இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் தூரமாவது 3 லேன்ஸ் இருந்தா இன்னொரு லேனுக்கு மூவ் ஆயிடுவாங்க. இதுதான் ஒரு கரெக்டான ஒரு டிரைவிங் ஸ்கில் இருக்கக்கூடியவங்களுடைய செய்யக்கூடிய செயல்கள். இதை நாம் இன்னைக்கு வரைக்கும் நீங்க அப்சர்வ் பண்ணணும். ஈவன் யூ ஆர் பிரயாணியா இருந்தாலும் நீங்க பாருங்க உங்க டிரைவர் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல எப்படி ரைட் எடுக்கிறார், எப்படி லெஃப்ட் எடுக்கிறார், நம்ம முன்னாடி போற கார் எப்படி போகுது. ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா இதை நீங்க அப்சர்வ் பண்ணணும். ஓகே, ஸோ அதனால ரூல்ஸ் எல்லாம் எதுக்கு ஃபாலோ பண்றதுன்னா டு அவாய்ட் டேமேஜ் கண்ட்ரோல் ஆல்சோ, இல்லையா? இன்னொன்னு நமக்கு பனிஷ்மெண்ட்டே எதுக்குனாக்கா நம்ம பண்ண கர்மங்களுக்கு தான் நம்ம பனிஷ்மெண்ட்டே எடுக்கிறோம், இல்லையா? ஸோ பகவான் யாருடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் ஏத்துக்கிறதும் கிடையாது. ஆனா பாவ விலக்கு உண்டு, இது பக்தர்களுக்கு மட்டும். இப்படி நம்ம பேசுறோம், அஜாமிலனும் இந்த மாதிரி ஒரு தவறு செய்திருக்கான், இல்லையா? இல்லையா? பிராமணனை கொன்ற பாவத்துக்கு வந்து என்னன்னாக்கா இந்த இது தாமிரமான இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்துல வந்து கீழே வந்து எரியுமா, இல்லையா? நம்ம ஒரு காப்பர் வெசில வந்து நீங்க அடுப்பு மேல வைங்களேன், அந்த சூடு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால டாலரேட் பண்ண முடியாது. ஸோ மேல சூரியனுடைய பிரகாசம், கீழே வந்து அதாவது அக்னி ஜுவாலையில எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தாமிரத்தினுடைய அந்த ஸ்தலம், அது மேல வந்து ஒருத்தர் வந்து நிக்க முடியுமா? ஒரு அடி எடுத்து வச்சாலும் என்ன பண்ணுவோம், இன்னொரு இடத்துல வந்து நம்ம வந்து இன்னொரு பாகத்துக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகும். இப்போ நம்ம வந்து இந்த ஒரு சுச்சுவேஷன், இப்போ நம்ம நல்ல வெயில்ல வெறும் காலோட நீங்க நடந்தீங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? ஒரு கால் வச்ச உடனே அந்த இன்னொரு காலை வந்து வச்சு இந்த காலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கேப் கொடுப்போமா கொடுக்க மாட்டோம், இல்லையா? சோ கொஞ்சம் அடுத்து இந்த கால் சூடானோடனே இந்த காலுக்கு இப்படி நம்ம வந்து ஒரு பேலன்சிங். அந்த மாதிரி அந்த நரகத்துல வந்து எப்படி இருக்கும்னாக்கா நம்ம அந்த ஹீட்டை வந்து நம்மளால தாங்கவே முடியாது. ஸ்டில் நமக்கு உயிர் போகாது, ஏன்னா அது வந்து ஸ்தூல உடலே கிடையாது, சூக்ஷ்ம உடல், இல்லையா? சூக்ஷ்ம உடல் எது? மனசு, புத்தி, அகங்காரம். இது வந்து கண்ணுக்கே புலப்படாது. ஸோ அந்த உடல் வந்து வலியும் வேதனையும் அனுபவிக்கிறத மட்டும் ஃபீல் பண்ணும். ஆனா உண்மையிலே வந்து அங்க ஸ்தூல உடல் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அந்த அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது உண்மையிலேயே நாம் ஏதோ சஃபர் ஆயிருக்கோன்ற அந்த ஃபீலிங் கண்டிப்பா வரும். ஸோ இதை ஏன் நமக்கு வந்து யமராஜர் கொடுக்குற? யமராஜரும் ஒரு தூய பக்தர் தானே, பகவானுடைய கட்டளையை அவர் நிறைவேற்றின்னு இருக்கார். அட்லீஸ்ட் நம்ம பண்ண இந்த பாவங்கள் எல்லாம் கழிக்கிறோம் நம்ம, இல்லையா? மீண்டும் வந்து இந்த புவியில பிறக்கும்போது நமக்கு பழசு எதுவுமே ஞாபகமே கிடையாது. நாம என்ன போன ஜென்மத்துல நரகத்துக்கு போயிருந்தோமா சொர்க்கத்துக்கு போயிருந்தோமா எதுவுமே நமக்கு தெரியாது, இல்லையா? மறதியும் வழங்கப்பட்டு விட்டது நமக்கு, இல்லையா? இறைவனுக்கு மட்டும்தான். அப்ப எத்தனை பேர் அக்கௌண்ட்ஸ் எழுதி வச்சிருப்பாரு இறைவன், இதெல்லாம் நாம கண்டிப்பா செகண்ட் சாய்ஸா மாதாஜி நமக்கு அந்த நரகம் வந்து செகண்ட் சாய்ஸ் கிடையாது மாதாஜி. செகண்ட் சாய்ஸ் எப்போ வரும் சொல்லுங்க? உணர்ந்த பிறகுதான் நமக்கு செகண்ட் சாய்ஸ். உணர்ந்த பிறகு. ஆமா, உணராத வரைக்கும் நமக்கு செகண்ட் சாய்ஸ்ன்றதே தெரியாது. எத்தனையோ சாய்ஸ், மல்டி சாய்ஸ்ல சுத்திட்டு இருப்போம். ஓகே, உணராத வரைக்குமே, நம்முடைய தவறுகள் உணராத வரைக்கும், நாம் யார் என்பதை அறியாத வரைக்கும், இல்ல நாம செய்யக்கூடிய
பாவங்கள் எல்லாம் யாரும் பார்க்கறதே இல்லை. நான் திருடினாலும் யாரும் பார்க்கல, நான் பொய் சொன்னாலும் யாருக்கும் தெரியாது இல்லையா? நான் அடுத்தவங்க சொத்துல ஏமாத்திட்டு இருக்கேன்றதும் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும் இல்லையா? சோ அதெல்லாம் யாருடையது? என்னுடைய பாவம் இல்லையா? அந்த பாவத்தை வந்து நான் வந்து எங்க தொலைப்பேன்? இந்த மாதிரி நரக உலகங்களுக்கு போய் தான் தொலைப்பேன். அது அதே மாதிரிதான் யாருக்கும் தெரியாம தான் நம்ம பனிஷ்மெண்ட் கூட அனுபவிப்போம் இல்லையா? யாருக்காவது தெரியுதா நம்ம பனிஷ்மெண்ட் அனுபவிப்போம்ட்டு? கண்டிப்பா தெரியாது, நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால யாரும் பார்க்கல, யாரும் தெரியாது அப்படின்னு நினைச்சுட்டு நாம தப்பு செஞ்சோம்னா நமக்கு மேல இருக்கக்கூடிய இறைவன் நமக்கெல்லாம் அந்த அக்கௌண்ட் புக்ஸ்ல எழுதிட்டு இருக்காரு இல்லையா? சோ நாம பக்தி கொண்டு போனா அதை அவரே ஹேண்டில் பண்ணி நம்மள இது பண்ணுவார். ஏன்னா நம்ம எல்லாருமே தவறு இழைக்கிறவங்க தான் இல்லையா? ஆனா பக்தர்களுக்கு என்ன பண்ணுவார்? அவங்கள வந்து அவருடைய கருணையால வந்து மீண்டும் ஒரு சான்ஸ் கொடுப்பார், செகண்ட் சான்ஸ். ஓகே, அதே பக்தர் அற்றவர்களுக்கும் சான்ஸ் கொடுக்கறதுக்கு அவர் ஒன்றும் தடை விதிக்க மாட்டார். ஆனா அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா கூட அவங்களுக்கு புரியாது, அஜ்ஞானத்துல இருப்பாங்க, அவங்கள புரிய வைக்கவே முடியாது. ஒரு குருனுடைய கருணை இருந்தா, அவங்க எங்கேயாவது ஒரு சுக்ருதி பண்ணி இருந்தாங்கனாக்கா அந்த கருணையால அவங்க வந்து they will be able to pull up. அவ்வளவுதான். அஜ்ஞானத்துல இருக்கிறவங்கள வந்து சத்வகுணத்துக்கு கொண்டு வர்றதுக்குன்னா குருவனுடைய அருள் வேண்டும். அதனாலதான் நாம எல்லாருமே அடியனுக்கு அடியன் தாசனுக்கு தாசன் அப்படிங்கிற அந்த இது, நம்ம என்ன அஜ்ஞானத்துல தவறு இழைக்கிறோம்னு நமக்கு தெரியாது. குரு மட்டும்தான் நம்மளை ரட்சித்து அந்த கரையை சேர்க்கறதுக்கு வந்து உதவி பண்ணுவார். இஸ் த போட் டிரைவர் இல்லையா? சம்சார சாகரம் எனக்கூடிய கடல்ல நாம் எல்லாருமே ஒரு கப்பல்ல வந்து பிரயாணிச்சுன்றோம். அந்த கப்பல்ல ஓட்டக்கூடிய அந்த இல்லையா செயலர் யாரு? குரு தான். ஸோ நம்மள கொண்டு போய் கரை சேர்க்கிறவரே அவர் தான். குருனுடைய முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கணும். அதாவது இறைவனை காட்டிலுமே கருணைக்குள்ளம் கொண்டவர் குரு. ஏன்னா அவர் ஒரு ஜீவன் வந்து சஃபர் ஆகிறது வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க இல்லையா? இறைவனும் விரும்ப மாட்டார். ஆனா நம்ம கூடவே அசோசியேஷனா இருக்கிறது யாரு? குரு தான் இல்லையா? நம்மளை எப்படியாவது கரை சேர்க்கணும்னு வந்து நினைக்கக்கூடியவர் யாரு? குரு தான். அதனால நம்ம முதல்ல குருவுக்கு வந்தனங்கள் செய்யணும், குருவுக்கு நாம பிரார்த்தனைகள். அதனாலதான் காலையில நீங்க மங்களார்த்தி பார்க்கும் பொழுது யாருக்கு நீங்க அந்த இடத்துல நீங்க இது பண்றீங்க? முதல்ல குருவுக்கு தான் இல்லையா? சோ குரு அஷ்டகம் பாடுறது என்னது? குருனுடைய கருணைக்காக நீங்கள் யாசிக்கிறீர்கள். யூ ஷுட் நோ த வை வி ஆர் அட்டெண்டிங் மங்களாரதி. இது என்ன ஜஸ்ட் போய் பகவான் திருப்பள்ளி எழுச்சி பார்த்து வந்துடுறது கிடையாது. இட்ஸ் லைக் வி ஆர் கனெக்டிங் டு த லார்ட் த்ரூ த குரு பிரார்த்தனா. இறைவன் கிட்ட நாம என்ன பண்றோம்? வி ஆர் எஸ்டாப்ளிஷிங் த ரிலேஷன்ஷிப், சம்பந்தம் இல்லையா? காலையில் எழுந்த உடனே அந்த சம்பந்தத்தை நாம எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது அது அன்றைய பொழுது முழுவதுமே வந்து எடுத்துட்டு போவோம். சித்திரலேகா மாதாஜி ஃபீல் பண்ணாங்க, அவங்க ஏதோ புது இடத்துக்கு போறதுனால இன்டர்நெட் இல்லைன்ட்டு. என்னால வந்து ஐ எம் மிஸ்ஸிங் மங்களாரதி சம்டைம்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூஸ். ஷீ இஸ் ஜாயினிங், அதனால நெட்வொர்க் இஷ்யூஸ் இல்லையா? ஸோ வென் யூ ஆர் இன்க்ளைன்டு, அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மங்களாரதி பார்க்கறது வந்து முக்கியத்துவம் இருக்கு. இட்ஸ் நாட் தட் ஏதோ ஒரு அதாவது எல்லா கோயிலுமே தான் வந்து மங்களாரதி நடக்குது. ஒரு எப்படி அந்த பாவத்தை எடுத்துட்டு போறோம்ன்றது ரொம்ப முக்கியம் நமக்கு. ஓகே, வி ஷுட் ரியலைஸ் அண்ட் டூ தட். எப்ப ரியலைசேஷனோட நம்ம பண்றோமோ அப்ப வாழ்க்கையில வந்து நமக்கு நல்ல பாதை என்பது ஸ்திரமாக்கப்படி விடுகிறது, பட்டு விடுகிறது. ஆனா நம்ம உணராமலே ஏதோ பிளைண்டா பண்ணிட்டு போறோம் பாருங்க, அது வந்து ஸ்திரத்தன்மை பெறாது. எப்ப வேணாலும் அது சறுக்கும். ஏன்னா நம்மளுடைய மனசு எப்படி போதோ அதுக்கேத்த மாதிரி அதனுடைய அதாவது ஈடுபாடு வந்து வேறுபடும் இல்லையா? நம்ம மனசு ஸ்ட்ராங்கா இப்ப ரொம்ப கடினமான சூழ்நிலை இருக்குன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா போய் இறைவன்கிட்ட வேண்டுவோம். நம்ம இப்ப எந்த ப்ராப்ளமும் இல்லைனாக்கா இறைவனை வேண்டுவோம், ஆனா அந்த ஈடுபாடு லெவல் வந்து குறையும். இதெல்லாம் உண்டா இல்லையா? எல்லாருக்குமே உண்டு இது இல்லையா? ஆனா இப்ப பக்தியினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்ச பிறகு நாம என்ன பண்ணுவோம்? இப்ப எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இறைவனுக்கு தொண்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்கு நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். உண்டா எல்லாருக்குமே? ஹரே கிருஷ்ணா. தூங்கிட்டீங்களா காலையில எனர்ஜி வருது. அது அந்த மங்களாரத்தி பாக்குறப்ப அந்த பாட்டுக்கு அர்த்தம் தெரியலன்னா கூட ஒரு எனர்ஜி இருக்கு நமக்கு. இன்னைக்கு படிங்க, நீங்க சும்மா இருக்கும்போது ஒரு நாளைக்கு உட்கார்ந்து அர்த்தம் படிங்களேன், அப்போ இன்னும் ஈடுபாடு ஜாஸ்தியாயிடும். துளசி அர்த்தம் இன்னைக்கு சூப்பரா படிச்சு அந்த குழந்தை. ஓகே, ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
நான் எப்பவுமே மியூட்ல வச்சுட்டு தான் நானே பாடிட்டு இருப்பேன் அந்த இடத்துல. ஏன்னா வீட்ல எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்களா, ஸோ சவுண்ட் வந்தா அதுக்கே என்ன 4:30 மணிக்கு எல்லாரும் எழுப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ப்ராப்ளம். ஸோ எங்க பிரபு 5 o'clock தான் எழுவார் கரெக்டா. அதுக்கு முன்னாடி யாரும் எழ மாட்டாங்க. அதனால மியூட்ல வச்சிருவேன். நல்ல சவுண்ட் வந்து நான் வைக்க மாட்டேன். பட் அது சன்னமா ஒரு சவுண்டு கேட்கும். அதனால அவ்வளோ டிஃபரன்ஸ் பண்ண முடியாது. ஓகே குட். ஏன்னா நம்ம சுத்தி வட்டாரம் இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்கணும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து இம்பாக்ட். ஓகே. ஹஸ்தி ஏவ ராஜன் பவதோ மது விஷஹ பாதாரவிந்தஸ்ய குணானுபாதனே. இந்த ஸ்லோகம் படிச்சுட்டாங்க. மாதாஜி 21க்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும். 20 20 ஆமா. 20 ரதிர் துராபா விதுனோ நைஷ்டிகி காமம் கஷாயம் மலம் அந்தராத்மனஹ. இது சொன்ன பிரேயர்ஸ். ஓம் நமோ சொல்லல மாதாஜி. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिके। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा शिवापदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते भूपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गे राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी दिनामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओके, reading from Bhagavatam 4th canto 22nd chapter 20th sloka. ஸோ நாம இந்த சனத்குமாரர் அவர் பேசுறத பார்க்க போறோம். அப்படின்னா இங்க பிருத்து மகாராஜனுடைய மேன்மையான குணத்தை பத்தி கேட்கிறார். பிருத்து மகாராஜா ஒரு தூய்மையான பக்தர், இருந்தும் அவர் கேட்ட கேள்வி வந்து அடக்கத்தோட வந்து கேட்ட கேள்வி வந்து எல்லோருடைய நன்மைக்கானது என்பதை வந்து சனத்குமாரரால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. எனது அன்பான மன்னனே, நீ ஏற்கனவே முழுமுதற் கடவுளின் தாமரை திருவிடைகளை போற்றி புகழ்வதில் நாட்டமுடையவனாக இருக்கின்றாய். ஸோ இன்னைக்கு சாண்டிங் பத்தியுமே சொன்னாங்க. வி ஷுட் டூ சாண்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல். வந்து இப்போ இந்த நரக உலகங்களை பத்தி எல்லாம் நம்ம கேட்கும் பொழுது வாழ்க்கையில இவ்வளவு சங்கடங்கள் இருக்கா இல்லையா? வேத சாஸ்திரங்களை கூட நம்ம டவுட் படக்கூடாது. தட் இஸ் ஆல்சோ நாட் ரைட். இது நாத்திகர்கள் பண்ணக்கூடியது. அதனாலதான் நாத்திகர்களுக்கு பனிஷ்மெண்ட் ஹையஸ்ட் ஆக்சுவலி. ஓகே, ஹையஸ்ட் பனிஷ்மெண்ட் யாருக்கு? நாத்திகர்களுக்கு. இந்த 440 ஸ்லோகம் 4வது சாப்டர்ல 40வது ஸ்லோகம் வரும் இல்லையா? ஸோ இந்த 40வது ஸ்லோகம் வந்து, அதாவது டவுட் மென்டாலிட்டி இருக்கிறவங்களுக்கு நம்ம அடுத்த ஃபியூச்சர் பத்தி யோசிக்க வேணாம், இந்த உலகத்திலேயே அவங்களுக்கு நிம்மதி இருக்காது இல்லையா? அதாவது த இக்னரண்ட் ஃபெய்த்லெஸ், நம்பிக்கையற்ற மனிதர்கள், அறியாமையில் இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் வந்து வேத சாஸ்திரங்களை கூட அவங்க நம்ப மாட்டாங்க இல்லையா? who doubt the revealed scripture இல்லையா? அவங்களோட டவுட் இதெல்லாம் வந்து யாருப்பா இதெல்லாம் படைச்சது, யாருப்பா கடவுள் இல்லையா? இப்படி எல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க பாருங்க. அவங்க வந்து do not attain God consciousness. அவங்க என்னைக்குமே இறைநிலையை அடைய முடியாது. அவர்கள் தவறி விழுவார்கள். ஃபார் த டவுட்டிங் சோல், அதாவது எப்பவுமே இந்த டவுட் மென்டாலிட்டியோட இருக்காங்களே, சந்தேக குணம் உள்ளவர்கள், அவர்களுக்கு வந்து there is neither happiness, இந்த உலகத்திலையும் அவங்களுக்கு நிம்மதி கிடையாது, ஆனந்தம் கிடையாது. அடுத்த ஜென்மம் என்று இருந்தாலும் அதுலயுமே அவங்களுக்கு ஆனந்தம் இருக்காது. ஸோ நான் ஜட்ஜ்மெண்டல், நான் வைலன்ஸ், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான குவாலிட்டிஸ். எப்பவுமே அடுத்தவங்களை வந்து ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. நம்ம தட் இஸ் ராங். நம்ம எதிர்த்தரப்புல நின்று இருக்கிறவங்களை வந்து எப்ப பாரு ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. ஓகே, ஒருத்தர் அந்த அந்த சுச்சுவேஷன் அப்ப எப்படி மாதாஜி அவங்க வந்து எனக்கு வந்து அவங்க வந்து தீமை பண்றாங்க, அதை வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, தெரியாம போய் நான் எப்படி மாட்டிக்குவேன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு எல்லாருக்கும் எழலாம் இல்லையா?
இறைவன் மீது நம்பிக்கை உண்டல்லவா நமக்கு. இறைவன் நம்மளை என்னைக்குமே காப்பாற்றுவார், நல்ல ஒரு மார்க்கத்தை காட்டுவார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஒரு கடினமான ஒரு சூழலை நமக்கு விதியினால நம்ம ஏற்படுத்தினாலும் அந்த சூழலிலுமே நமக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அந்த பாதையை இறைவனால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மன உறுதி நம்ம வச்சுக்கணும் இல்லையா. அந்த விடாப்படியான அந்த உறுதியை நம்ம ஸ்திரமாக்கி கொண்டால் நமக்கு எந்த சூழ்நிலையிலுமே நமக்கு அது அதாவது அது இம்மையா இருக்கட்டும் மறுமையா இருக்கட்டும் இல்லையா, இந்த யுக உலகத்துல வாழும் பொழுது அது நல்ல சுச்சுவேஷனா இருக்கட்டும் கெட்ட சுச்சுவேஷனா இருக்கட்டும் இல்லையா, சூழ்நிலையா இருக்கட்டும், இறுதியில அந்த நன்மையை நமக்கு பகவான் அதை அப்படியே மாத்தி கொடுத்துருவார். அதனால அந்த நம்பிக்கையை நாம என்றைக்குமே விட்டுடக்கூடாது. இன்னைக்கு கடினமா இவ்வளவு நாள் கடவுளை தான் நம்பினேன், கடவுள் ஒன்று இருந்திருந்தா அவரையே எனக்கு இந்த மாதிரி ஒரு சங்கடத்தை கொடுத்தாரு இல்லையா. திஸ் வாஸ் ஒன் திங். ஒரு ஃபேமிலி, என்னுடைய தூரத்து சொந்தம், அவங்களுடைய ஃபேமிலியில நிகழ்ந்த நிகழ்வுகள். அவங்க நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லையா. ஸோ அதாவது ஃபேமிலி குல வழக்கம் இதுல எல்லாமே ரொம்ப ஆழ்ந்து ஊறி போனவங்க. அவங்களுடைய மகள் என்ன பண்ணாங்க, நகாஷி வாஸ் டூயிங் என்ஜினியரிங். இது ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி கதை இது ஆக்சுவலி. ஓகே, அவங்களுக்கு என்னென்ன ஃபேமிலி கௌரவம், இப்போ அந்த லவ் மேரேஜ் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசுலாம் கிடையாது. அந்த பெண் ரொம்ப நல்ல பொண்ணு, வெரி எந்தமே நம்ம அந்த பொண்ணை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நான் சிறு பிராயத்துல இருந்தே நான் பார்த்திருக்கேன் அந்த குழந்தைய. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அதாவது அஜ்ஞானத்தால பாத்தீங்கன்னாக்கா அந்த காதல்ல விழுந்து அந்த பெண் வீட்டை விட்டே கிளம்பிட்டான். தெரியாது, அம்மா ஊருக்கு போயிருந்தாங்க, அந்த சமயம் பார்த்து ஷீ லெஃப்ட். ஓகே, அந்த மாதிரி போயிட்டு காதல் திருமணம் பண்ணிட்டான். ஆனா அவ போன பையன் நல்ல பையன் கிடையாது. இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் காஸ்ட் ஆல்சோ. அண்ட் தென் அந்த கூட போன அந்த பையன் ஷீ பிலீவ்ட் இட், அவனை நம்பி போயிட்டான். ஸோ அந்த நம்பிக்கையில போனப்போ அவ 1 year கூட வாழல, ஒரு குழந்தையோட வீடு சேர்ந்துட்டான். ஸோ அப்போ அந்த அவங்களுடைய அம்மா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான். ஓகே, அவங்க சொல்லுவாங்க, கடவுள் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை கொடுத்தார், கடவுள் ஒருத்தர் இருக்காரா, இருந்திருந்தா என்னுடைய கஷ்டம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காரா, எனக்கு கூட அப்ப எனக்கு ஐ எம் நாட் அ நாலேஜபிள் பர்சன் இல்லையா. ஆனா நான் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதாவது கடவுளாலதான் நம்ம இவ்வளோனா இருக்கோம் அப்படின்ட்டு அப்பவே பிளைண்டா வித்தவுட் எனி நாலேஜ் தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அவங்களுக்கு எப்படி சமாதானப்படுத்துறன்ற, ஷீ இஸ் பீயிங் எல்டர்லி, என்னோட ஒரு 15 வருஷம் பெரியவங்க அவங்க. ஸோ அதனால அவங்களுக்கு எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அந்த பெண் வீட்டுக்கு வந்த பிறகு வாழ்க்கையில அவங்க ரொம்ப அவமானப்பட்டு இல்லையா, ரிலேஷன்ல யாருமே அவங்களை இல்ட்ரீட் பண்ணல, பட் அவங்களுக்குள்ளேயே ஒரு கூனி குறுகி, ஸோ அப்படி ஒரு நிலை. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல பார்த்து திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க, நம்ம இதுலயே, அதாவது ஓன் காஸ்ட்லயே கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு செயலை அவங்க வைராக்கியம் கொண்டு செஞ்சாங்க. ஸோ என்னுடைய பெண்ணுக்கு இதை நான் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி அந்த கடவுள் ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு பேச என்ன இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி என் முன்னாடி பேசினதை நான் கேட்டது கிடையாது. சிறு பிராயத்துல அவங்க நான் ஐ வாஸ் டூயிங் ஒரு 7th or 8th ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது நிகழ்ந்த நிகழ்வுகள் இது. ஓகே, அப்போ அந்த நிகழ்வுகள் எல்லாமே மைண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஆழ்ந்து இருக்கும். ஒருத்தர் கன்சோல் பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி எல்லாம் நமக்கு கிடையாது இல்லையா. ஆனா இறைவன் இருக்கிறார் என்றது மட்டும் ஸ்ட்ராங் ஒப்பீனியன் உண்டு. ஆனா அவங்கள கன்சோல் பண்ற அளவுக்கு நாலேஜ் கிடையாது இல்லையா. ஸோ அப்பனா வாழ்க்கையில நமக்கு சங்கடங்கள் வரும்போது இறைவன் இருக்கிறாரான்ற ஒரு கொஸ்டின் நம்ம கேட்போம் இல்லையா. அதே வாழ்க்கையில நன்மை இருக்கும் பொழுது அது நாம பண்ணோம்னு நினைப்போம். இதுதான் மனிதனுடைய சுபாவம், இது அஜ்ஞானத்தால் வரக்கூடிய சுபாவம். உண்மையிலே நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா, நாம செய்திருக்கக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு. தமிழ் அழகான பிராவம் இல்லையா. நன்மையும் தீமையும் யாராலையும் வர்றது கிடையாது, நம்முடைய கர்ம பலனாலே நாம ஒரு செயலை எவ்வாறு எடுத்து செல்கின்றோம் அதை கொண்டுதான் நமக்கு அது நன்மையும் தீமையாக அமையப்பெறும். ஓகே, அதனால அடுத்தவங்களை நம்ம பிளேம் பண்ணவே கூடாது. இறைவனை கூட நம்ம பிளேம் பண்ண முடியாது. இறைவன் என்ன சொன்னார், நீ இப்படி பண்ணுன்னு சொன்னாரா, நீ தானே டிசிஷன் எடுத்த, டிசிஷன் மேக்கிங் யாரு கொடுத்துருக்காரு, நமக்கு தான் கொடுத்துருக்காரு இல்லையா. அப்ரூவ் மட்டும் தான் பண்ற, நீ என்ன டிசிஷன் எடுக்கிறியோ அதை அப்ரூவ் பண்ற, அவ்வளவுதான். ஸோ இஸ் ஒன்லி அப்ரூவர். நீ
கீழான பாதைக்கு போகணும்னு நினைச்சு நீ வந்து உனக்கு என்னதான் உனக்கு உள்ளுக்குள்ள இருந்த சைத்த குருவா இருந்து இது நல்லது இல்லைன்றது ஒரு பக்கம் நமக்கு எடுத்துரைச்சுட்டே இருந்தாலும் உன்னுடைய ஆசை இல்லையா, காமம், குரோதம், இதெல்லாமே உன்னை வந்து உன்னுடைய இஷ்டப்படி நீ வந்து டிசிஷன் எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதுக்கும் வந்து பகவான் அப்ரூவர் ஃபைனலா கொடுக்குறாரு. அவருக்கு தெரியும் சங்கடப்பட போறாங்க இவங்கன்ட்டு இல்லையா. சோ அவருக்கு அது வருத்தம் தான், ஆனா வேற வழி இல்லாம தான் கொடுக்குறாரு இல்லையா. ஸோ நம்ம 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 இந்த இது வந்து நம்ம பிசிக்கலி நம்மளே பாக்குறோம் இல்லையா, வீட்லயே நம்ம பிள்ளைகள் சிலதெல்லாம் அடம் பிடிச்சி பண்ணுவாங்க இல்லையா. நம்மளும் வந்து நமக்கு தெரியும் அது வந்து அவங்களுக்கு தவறான ஒரு நிலை கொண்டு போய் விடும் தெரியும். நம்ம சொல்ற வரைக்குமே நிறையவே சொல்லுவோம். ஒரு ஏஜுக்கான பிறகு நம்ம அவங்கள வந்து நண்பர்களா தான் பாவிக்க முடியுமே தவிர அடிச்சு வந்து உட்கார வச்சு செய்யக்கூடிய நிலையை நம்ம தாண்டி வந்திருப்பாங்க இல்லையா. ஆனா அவங்களே பட்டு எழட்டும் இல்லையா. சோ அது மாதிரி அவங்களே பட்டு எழட்டுமே, அப்போ வாழ்க்கை அவங்களுக்கு படிப்பினை கொடுக்கும். இது என்னுடைய பிரபு நிறைய வாட்டி சொல்ல நான் கேட்டிருக்கேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டா அவருடைய இதெல்லாம் பரிபாலிக்கும் பொழுது எனக்கு கருணையோட நான் பார்க்கும் பொழுது தாய் உள்ளம் என்பது கருணை இருக்கும் இல்லையா. நம்மளால ஸ்ட்ரிக்டா இருக்க முடியாது. ஒரு சில சமயத்துல ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் உள்ளுக்குள்ள பிள்ளைங்க சஃபர் ஆவாங்களேன்ற அந்த வேதனை என்பது தாய்க்கு கண்டிப்பா உண்டு. தகப்பனுடைய ஸ்தானம் வந்து டிஃபரெண்ட் இல்லையா. தகப்பன் வந்து கண்டிப்போட வளர்க்கணும். தட் இஸ் ஹவு த பாடி ஸ்ட்ரக்சர் நமக்கு எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாய் தந்தை இருவருமே வந்து டிஃபரெண்ட் ரோல்ஸ், ரெண்டு பேருமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் ஒரு வீட்டுல இல்லையா. கண்டிப்போடு இருக்கக்கூடிய தந்தை கண்டிப்பாக முக்கியம் இல்லையா, ரொம்ப முக்கியம். அது தாய் வந்து அரவணைப்பு கொடுக்கக்கூடிய தாயும் முக்கியம். ஆனா தாய் வந்து எந்த இடத்துல அரவணைப்பு கொடுக்கணும், எந்த இடத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கணும்ன்றது தாய் வந்து கண்டிப்பா டிசிஷன் எடுக்கணும் இல்லையா. சோ தந்தை வந்து திட்டும்போது நடுவுல போய் தாய் தான் வந்து நிப்பாங்க இல்லையா. ஆனா அது என்ன ஆகுதுனாக்கா, இட் கிவ்ஸ் அட்வான்டேஜ் ஃபார் த கிட். எப்படி இருந்தாலும் அம்மா நம்மள ரட்சிப்பா, அப்பா வந்து சமாதானப்படுத்துவா அப்படின்னு பிள்ளைங்க என்ன பண்றாங்க, தவறான பாதைக்கு வந்து இன்னும் வந்து எடுத்து போயிடுறாங்க. அதனாலதான் தந்தை கண்டிக்கும் பொழுது தாய் வந்து இடையூறு செய்யவே கூடாது. ஆனா அந்த கண்டிப்பு வந்து கன்ஸ்ட்ரக்டிவா இருக்கும் இல்லையா. அதாவது எப்படின்னா அந்த குழந்தை திருந்துற மாதிரி இருக்கணும் தந்தையினுடைய கண்டிப்பு. அது திருந்தாத இன்னும் மோசமான நிலைக்கு போற மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா. துன்புறுத்துதல், பிசிக்கல் ஹராஸ்மெண்டோட பண்ணக்கூடாது. அது அந்த குழந்தைய வந்து இன்னும் வந்து நிறையவே பாதிக்கும். ஸோ தந்தையினுடைய கண்டிப்பும் எப்படி இருக்கணும், அரவணைப்பு இருக்கிற மாதிரி இருக்கணும், ஸ்ட்ரிக்டாவும் இருக்கணும். ஸோ அந்த ஒரு நிலையை பவுண்டரியை வந்து எடுத்துட்டு வரணும். இப்படிப்பட்ட பேரண்டிங் நிறைய பேருக்கு நமக்கு தெரியாம தான் நம்ம பிள்ளைங்க தவறு இழைக்கும் போது நாமளும் வந்து கோவப்பட்டு அவங்கள வந்து இன்னும் முரட்டுத்தனமா ஆகுற மாதிரி பண்ணிடுறோம். ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி இல்லையா. அன்பு கொண்டு மட்டும்தான் ஒருத்தரை வந்து திருத்த முடியும். இது போன்ற நாட்டம் அடைவதற்கு மிகவும் அரியதாகும். ஆனால் ஒருவன் பகவானின் மீது இது போன்ற தொய்வில்லாத நம்பிக்கை வைக்கும் பொழுது, இது இத்தனையும் கதை உங்களுக்கு எதுக்கு சொன்னேன், நம்பிக்கை இல்லையா. இறைவன் மீது நமக்கு நம்பிக்கை என்றைக்குமே இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுடைய முயற்சி என்றைக்குமே ஆனந்தத்தை கொடுக்கும். இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் தான் முயற்சி செய்கின்றோம் என்று நாத்திகத்தன்மையோடு நாம் செயல்பட்டோம் என்றால் அது கடைசியில வந்து நமக்கு அழிவு பாதை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. அது அவன் மனதில் உள்ள பேராசைகளை தானே நீக்கி தெளிவு பெற செய்கிறது. இது வண்டர்ஃபுல் ரியலைசேஷன். இந்த லாஸ்ட் வரி வந்து பாத்தீங்கன்னா இது வரும், ஒருத்தர் கண்டிப்பா இது வரும். பேராசைகள் எல்லாம் அந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து நாம கண்டிப்பா விடுபடுவோம். ஓகே. ஈவன் பொறாமை கூட, பொறாமைக்கு வந்து மருந்தே கிடையாது. பொறாமையை வந்து விடணும்னு அந்த உயிர் வாழி அதனுடைய இதை வந்து புரிஞ்சு இது தவறான ஒரு இதுன்றத நினைச்சு அதை வந்து விட்டால் ஒழிய வந்து பொறாமை எங்க இருந்து வரும்னா கம்பேரிஷன்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். ஒருத்தர் கம்பேர் பண்ணும், அந்த குடும்பம் இந்த குடும்பம் கம்பேர் பண்ணும். எப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒப்பிட்டுக் கொள்கின்றோமோ அந்த இடத்துலதான் பொறாமை குணமே ஸ்டார்ட் ஆகும். அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தலையெழுத்தை வந்து அவங்கவுங்க அனுபவிக்கிறாங்க. அது நல்லதோ தீதோ அப்படிங்கறது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்தா பொறாமை குணம் வந்து நம்மளை விட்டு விலகும். எப்போ அடுத்தவங்களுடைய முன்னேற்றம் இதெல்லாம் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியல, அது பொறாமை இல்லையா. அந்த பொறாமையை நம்ம வந்து அதனால எந்த நன்மையுமே கிடையாது. நம்ம பொறாமைப்பட்டா அவங்க கீழே விழுந்துருவாங்களா, கண்டிப்பா கிடையாது. அவங்க என்ன முந்தைய ஜென்மத்துல கர்ம பலன் செஞ்சுட்டு வந்திருக்காங்களோ அதனுடைய புண்ணிய பலன் தான் அவங்க இங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதை நாம புரிஞ்சுக்கணும். சதாம் பிரசங்கான மம வீரிய சம்பிதோ பவந்தி ஹிருத்கர்ணா ரசாயனா கதா தஜ்ஜோஷனாத் ஆஸ்வ அபவர்கவர்த்மனி
சரதாத்ரதீர் பக்திர் அனுக்ரமிஷ்யதி. பாகவதம்ல இது 25வது சாப்டர்ல 3வது கேண்டோ 25வது ஸ்லோகம். நேத்து அதுதான் எடுத்தேன்னு நினைக்கிறேன் நான். ஓகே, கேண்டோ 25th சாப்டர். ஜானகிராமன் பிரபு ஏதோ சொல்ல வந்தாரு, ஆனா ஐ டிடன்ட் கிவ் த ஆப்ஷன் பேசுறதுக்கு. சோ இந்த அசோசியேஷன் ஆஃப் பியூர் டிவோட்டிஸ், அதாவது தூய பக்தர்களோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இல்லையா, சாது சங்கம். டிஸ்கஷன் ஆஃப் பாஸ்ட் டைம்ஸ், அதாவது பகவானுடைய லீலைகள், செயல்பாடுகள், இது எல்லாமே வந்து நம்ம வந்து பக்தர்கள் கூட்டத்தோட நம்ம வந்து அதாவது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அதை பத்தி பேசும் பொழுது அது நமக்கு என்ன கொடுக்கும்? ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாவத்தை கொடுக்கும், அடுத்து திருப்தியை கொடுக்கும். ஸோ டு த ஹியர் அண்ட் தி ஹார்ட், மனசுக்கும் செவிக்குமே வந்து நமக்கு வந்து உணவு இல்லையா. பை கல்டிவேட்டிங் சச் நாலேஜ், அப்படிப்பட்ட ஞானத்தை, யாரதோ அன்மியூட்ல இருக்கு, கரன் இருக்கு, கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஒன் கிராஜுவலி பிகம்ஸ் அட்வான்ஸ் இன் த பாத் ஆஃப். ஸோ இந்த மாதிரி ஒரு செயலை வந்து நாம வந்து பயிற்சி பண்ணிட்டே போகும் பொழுது அவங்க வந்து முக்திக்கான, அதாவது மோட்சத்திற்கான மார்க்கத்துல அவங்க வந்து முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அண்ட் அவ்வாறு முன்னேறி சென்று கொண்டிருப்பவர்கள் வந்து இந்த பௌதீக பந்தங்களிலிருந்து, பௌதீக பந்தங்கள்ன்றது இல்ல, பௌதீக விளைவுகளிலிருந்து அவங்க வந்து அந்த இது வந்து நாட் கட் ஆயிருக்கும். ஓகே, அதை வந்து விடுதலை பண்ணியிருப்பார் பகவான் வந்து. அண்ட் இஸ் அட்ராக்ஷன் பிகம்ஸ் ஃபிக்ஸ்டு, அதாவது இறைவனால் ஈர்க்கப்படக்கூடிய அந்த தன்மை வந்து அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கும். தென் ரியல் டிவோஷன் அண்ட் டிவோஷனல் சர்வீஸ் பிகன். அப்பதான் நமக்கு வந்து தூய பக்தியே வந்து ஆரம்பமாகும். ஓகே, எப்பொழுது தூய பக்தி ஆரம்பமாகும்? அதாவது ஒருத்தருடைய, அதாவது நம்ம ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த மூன்றுத்தையுமே நம்ம பண்ண யாரோட பண்ணணும்? பக்தர்கள் கூட்டத்தோட செய்யும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் நீங்கி, அது கலங்கங்கள் நீங்குகிறது என்றாலே என்ன அர்த்தம்? தடை கற்கள் எல்லாம் விலக்கப்பட்டு பக்தி தொண்டுல வந்து நம்ம மனசளவுல இறைவனை எண்ணிக்கொண்டே நம்ம வந்து பக்தி செய்யறதுக்கான அந்த பிராப்தத்தை நம்ம செயல்படுத்தும் பொழுது அப்பொழுது தூய பக்தி தொண்டு வந்து ஆரம்பமாகிறது. அப்போ அது எப்படி நமக்கு புரியும்? தூய பக்தி தொண்டு ஆரம்பமாயினா வில் கெட் அட்ராக்டட் மோர் டு கிருஷ்ணா. ஸோ அப்ப அந்த பாதை செயற்கையில அது வராது. ஈர்ப்பு என்பது செயற்கையில கண்டிப்பா வராது. நீங்க ஆரம்ப கட்ட ஒரு பக்தராக இருந்தீங்கன்னாக்கா, நீங்க நைவேத்தியம், இப்போ கீதா மாதாஜி அண்ட் வசந்தி மாதாஜி எல்லாம் இப்ப இனிஷியேஷன் பண்ணி வந்திருக்காங்க. இப்ப தேவிட ஆல்ரெடி அவங்க நைவேத்தியம் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ஆஃப்டர் இனிஷியேஷன் பாத்தீங்கன்னாக்கா அவங்க கிட்ட கொஞ்சம் மாற்றங்கள் வரும். அந்த பாதை எல்லாமே குருனுடைய அனுகிரகத்துல தான் வர்றது. அதை அவங்க அப்படியே பிடிச்சிருந்தாங்கனாக்கா அந்த பக்குவமாகும் அவங்களுக்கு. ஓகே, அப்போ அவங்கள வந்து இறைவனுக்கு பார்த்து செய்யணும்ன்ற அந்த பாவம் வந்து வரும். ஓகே, யாருக்கு அந்த மாதிரி ஒரு பாவம் வருதோ, இறை தொண்டுல வந்து பார்த்து செய்யணும், இறைவனோட வந்து இறைவனும் நம்மள மாதிரி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம ஃப்ரெண்டோ இல்ல நம்ம அம்மாவோ இல்ல நம்ம பிள்ளையோ வந்து கஷ்டப்பட்டா எப்படி ஓடி போவோம் இல்லையா, அது போலதான் இறைவன் கிட்ட நம்ம அந்த மாதிரியான உறவு முறையை நம்ம அதாவது ஏற்படுத்தியிருக்கோம். அப்போ இறைவனுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வச்சுட்டு இல்லையா, அவருக்கு பார்த்து இந்த டேஸ்ட் கரெக்டா இருக்குமா, இதுல வந்து நம்ம கரெக்டா உப்பு போட்டிருக்கோமா, இதை வந்து பார்த்து பண்ணுவோம் நம்ம. அவ்வாறு நம்ம வந்து அந்த மனபாவமே நமக்கு வந்து அதுல வந்து ஈடுபாடு வந்திருக்கும். சோ இப்படிப்பட்ட பாவத்தை வந்து நாம வளர்த்துக்கணும். அது தானாவே வரும், நம்ம செயற்கையில வர வைக்க முடியாது. ஆனா அந்த மனசை வந்து இறைவனுக்குன்னு நம்ம எடுத்துட்டு போகணும்ன்ற உணர்வு நம்ம எடுத்துட்டு வரணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி மிச்சம் இருக்கக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே நமக்கு வந்து கியூல வந்து நின்றுடும். நம்ம அதுக்கு முயற்சி தனியா எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் வந்து நிகழக்கூடிய ஒன்றுதான். ஓகே, இட்ஸ் ஆல் நம்ம சீனியர் டிவோட்டிஸ்னுடைய எக்ஸ்பிளனேஷன்ஸ்ல இதெல்லாமே வந்து நம்ம வந்து கண்டிப்பா கேட்கலாம். ஓகே, அந்த மாதிரி கேட்ட ஒரு லெக்சர்ஸ்ல இருந்து தான் உங்களுக்கு இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம ஈர்க்கிறது, ஓகே, ஈடுபாடு வர்றது. ஸோ அந்த ஈடுபாடு வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பார்த்து செயல்படுவோம். நம்ம அப்பதான் உண்மையான பக்தி தொண்டே ஆரம்பமாயிருக்குன்னு அர்த்தம். அது வரைக்கும் நம்ம பண்ணது என்னது? இட்ஸ் எ சாதன பக்தி. சாதன பக்தியில வந்து நமக்கு வந்து ஈடுபாடு இருக்காது. ஒன்லி நம்ம வந்து இந்த வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கோ அது பிரகாரம் நம்ம பண்ணணும்னு நினைச்சுட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லையா? இப்ப நம்ம தீட்சை வாங்கிட்டு வந்துட்டோம், 16 ரவுண்ட் பண்ணணும். அதுல மனசு ஈடுபாடு இருக்கா இல்லையான்றது செகண்டரி. ஆனா 16 மாலை பண்ணணும். 4 ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஸ்டில் நமக்கு வந்து டெம்டேஷன்ஸ் அப்பப்போ வரும். வந்தாலும் அதை வந்து அடக்கணும்னு நினைப்போம் இல்லையா? ஏன்னா இனிஷியேஷன் வாங்கியாச்சு, அதனால நம்ம அடக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அது போல நம்ம இந்த பக்தி பாதை என்பது ஒவ்வொரு அடியுமே வந்து நமக்கு வந்து படிப்பினையை கொடுக்கும். அந்த ஒவ்வொரு அடியிலுமே எப்ப நம்ம விழுவோம், எப்ப நம்ம வந்து வெற்றிகரமா நடந்து முன்னேறுவோம்ன்றதெல்லாமே நமக்கு உணர வைக்கக்கூடிய பாதை. பக்தி பாதை எப்பவுமே நமக்கு உணர்வு கொடுக்கும். ஸோ இங்கே படிப்படியாக தான் அது வந்து கழுவப்படுகிறது. வெள்ளியை துடைத்து மெருகேற்றும் பொழுது ஒளிர்வது போல உலகாயுதவாதியின் மனதில் இருக்கும் பேராசை என்னும் மாசு பக்தர்கள், அதாவது குழுவிடம் இல்லையா, பக்தர்கள் கூட்டத்தோட வந்து நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இல்லையா, அவங்களோட நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் வச்சுட்டோம்னாக்கா இல்லையா, அவங்களோட நமக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நல்ல தொடர்பினால் வந்து இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கிவிடும். ஏன் நம்ம எல்லாம் ஒரு சாதுக்களுடைய தரிசனம் பெறணும்? ஐ திங்க் எல்லாரும் நீங்க என்என்டி பிரபுஜினுடைய அவருடைய தரிசனத்தை பெற்றீங்க. உங்களுக்குள்ளேயே வந்து யூ குட் ஹவ் ரிசீவ்ட் குட் அமௌண்ட் ஆஃப் சுக்ருதி, ஐ எம் டெல்லிங். ஏன்னா அவர் அப்படியே ஒரு அந்த கருணை வந்து நிறையவே அவர் வந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை வந்து அவர்கிட்ட உண்டு. அதனால யாரெல்லாம் வந்து அவரை வந்து உஷா மாதாஜி ஆல்சோ இஸ் பிளெஸ்ட். ஏன்னா அவங்க வீட்டுக்கு அழைச்சி இல்லையா, எல்லா பக்தர்கள் கூட்டத்தையுமே அழைச்சி அன்னைக்கு பிரசாதம், பஜன் இல்லையா, செஷன், இதெல்லாமே வந்து ரொம்ப அழகா ஏற்பாடு. இது மாதிரி வந்து நம்ம ஒரு ஊர்லயுமே கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து என்என்டி பிரபுஜி சொன்னார். ஸோ யாருக்கு இது வந்து அவங்க வீட்டுல பண்ணணும் நீங்க நினைக்கிறீங்களோ ப்ளீஸ் ரீச் அவுட் டு மீ. ஸோ அங்க வந்து நீங்க கண்டிப்பா ஒரு அட்லீஸ்ட் ஒரு டிவோட்டிஸை வந்து நீங்க கூப்பிடுறதுக்கான ஒரு மார்க்கம் வந்து வச்சுக்கணும் நீங்க. அப்போ மேலும் அந்த இடத்துல ஒரு திவ்ய தேசமோ இல்ல வந்து பகவானுடைய சேவிக்கக்கூடிய ஸ்தலங்களாவோ இருந்தா we can have that. பிரபுஜி அதுக்கு வந்து விசிட் பண்ண மாதிரி இருக்கும். பிளஸ் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து அந்த அது சங்கீர்த்தனத்தை வந்து பண்ண மாதிரி இருக்கும். ஒரு டிவோட்டி வந்து சங்கீர்த்தனம் பண்ணாங்கனாக்கா அந்த வீடு வந்து இன்னும் மேன்மையான ஒரு நிலைக்கு போகுமே வழியே கீழான நிலைக்கு வரவே வராது. தட் இஸ் ஹவு வி ஆகும். நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா we are blessed ன்னு நினைக்கணும். தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, எங்கேயாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ப்ளீஸ் லெட் மீ நோ. ஆனா அந்த வீட்டுல இந்த 4 ரெகுலேஷன்ஸ் 16 மாலை கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த குக்கிங் மட்டும்தான் அவர் ஏத்துப்பார். இருக்கிற உண்மை அதுதான். ஸோ இனிஷியேட்டட் டிவோட்டிஸ் ஆர் 16 ஷெல்டர் அந்த மாதிரி எடுத்தவங்களுடைய வீட்டுல இருந்து கண்டிப்பா செயல்படலாம். ஓகே, ஸோ இது நீங்க யூ ஹாவ் டு பிளான். அவன் பக்தர்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது துயில் நீங்கி விழிப்படைகிறான். உடனடியாக அவனது ஆத்மாவானது பகவானுக்கு சேவை செய்யும் நித்திய தொண்டன் என்னும் தனது அடிப்படை நிலையினை புரிந்து கொள்வதனால் தனக்குரிய பெருமையினை அடைகின்றது இல்லையா? அதாவது நாம ட்ரூ ஈகோ நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஃபால்ஸ் ஈகோ, ட்ரூ ஈகோ. அகங்காரம் என்பது பௌதிக நிலையிலிருந்து சொல்லக்கூடியது எல்லாமே நான், எனது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ இல்லையா? ட்ரூ ஈகோ என்பது நான் இறைவனுக்கு தாசன் இல்லையா, அவருடைய திருவடிகளுக்கு நான் வந்து தொண்டு புரிபவன் அப்படிங்கிறது வந்து அதுதான் உண்மையான ஈகோ அப்படின்னு அகங்காரம் அப்படின்னு சொல்லப்படுவது. ஸோ அதை வந்து பெருமிதமாக கொள்வான். இறைவனுக்கு தாசன் என்று சொல்வது வந்து ஒரு பக்தன் வந்து பெருமிதம் கொள்வான். அததான் இந்த இடத்துல சொல்லப்படுது. பிருது மகாராஜா ஏற்கனவே தன்னை உணர்ந்த ஆத்மா ஆதலினால் இயற்கையாகவே முழுமுதற் கடவுளின் செயல்களை பெருமைப்படுத்துவதில் நாட்டம் உடையவர். ஸோ அவங்க அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, தாசனுக்கு தாசன், எப்பொழுதுமே இறைவனுடைய புகழாரங்கள் இல்லையா, குளோரிபிகேஷன். ஐ திங்க் நீங்க மதுரையில உனக்கு வில்லுப்பாட்டு கூட பண்ணாங்க இல்லையா, குரு மகாராஜனுடைய புகழாரங்கள் வில்லுப்பாட்டு பண்ணாங்க. யாராவது கேட்டீங்களா? அதனால பார்த்தோம் மாதாஜி, யூடியூப்ல பார்த்தேன். வில்லுப்பாட்டு வில்லுப்பாட்டு யூடியூப்ல போட்டாங்க. ஸோ குரு மகாராஜுடைய உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாமே அவங்க தமிழ்ல வந்து பாடியிருந்தாங்க. அதனால் அவர் பரமபுருஷன். நமக்கு வில்லுப்பாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டான பாட்டு இல்லையா. ஐ திங்க் அது இப்படி கட்டியிருப்பாங்க, அதை வந்து 2 கோலால வந்து அந்த இது அடிப்பாங்க இல்லையா. அது ஒரு கலை. அது ஆக்சுவலி வில்லுப்பாட்டு தமிழ்நாட்டுல வந்து ஃபேமஸ். அது நாம கூட வந்து வில்லாட்டே இருக்கும் மாதாஜி, வில்லாட்டே இருக்கும். அது அதுல ஒரு இது கட்டி ஒரு மணி ஒண்ணு வச்சிருப்பாங்க. இந்த கை
கயிறு இருக்கும். அந்த கயிறுல வந்து அந்த சப்தம் இருக்கக்கூடிய அந்த மணி அந்த குச்சியால மாதாஜி அடிப்பாங்க ஒரு சின்ன பொண்ணு மாதவிங்கிறது இப்ப ஃபேமஸா இருக்காங்க மாதாஜி, வில்லுப்பாட்டு மாதவி அப்படியா? ரொம்ப ஃபேமஸ். ஆமா மாதாஜி, சின்ன நான் பொண்ணு தான் அவ. ஓகே ஓகே. நான் சின்ன பிராயத்துல இருக்கும்பொழுது வில்லுப்பாட்டு கேட்டிருக்கேன். நிறைய சுப்பு போடுவாங்க. ஆறுமுகம் தான் ஃபேமஸ் அதுல. வில்லுப்பாட்டு சுப்புன்னு சுப்பு ஒருத்தர் ஆறுமுகம் இருந்தார், சுப்பு ஆறுமுகம். இல்ல, சுப்பு ஆறுமுகம் தான் ஃபேமஸ். காந்திமதி அவரோட அவங்க பொண்ணு. பொண்ணு காந்திமதி. ஆமா. அவங்க அந்த காலத்துல அப்ப ஃபேமஸ் மாதாஜி. ராமாயணம் எல்லாம் அப்பப்ப லேட்டஸ்டா வர்றதெல்லாம் கூட பாடுவாங்க மாதாஜி. ஆமா, வில்லுப்பாட்டு பாட்டு முக்கியமா மாதாஜி இங்க சத்தம் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த குடம் வச்சிருப்பாங்க, மண்ணாலான இது குடம். ஆமா அதுதான் ஆமா, சத்தம் கொடுக்கும். மண்ணு குடம். அந்த அதுதான் குடத்தை ஆமா. மூடி அதுல இருந்து வர்ற சவுண்டு தான் ரொம்ப சவுண்டு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். இது. ஆமா, ஆ. அதுதான் மெயின் இங்க ஒரு ரீசன். கோயில்ல மாதாஜி மாதாஜி அது ஒரு கடம். நாள் இந்த வில்லுப்பாட்டு இது கட்டாயம் உண்டு. ஏதாவது ஒரு தமிழ்நாட்டுல வில்லுப்பாட்டு ஃபேமஸ். அதுவும் அப்ப சுப்பு தான் ரொம்ப ஃபேமஸ். நாம கூட அத அந்த மாதிரி எல்என்டி பிரபுஜி வரும்பொழுது ஐ திங்க் we can நம்ம இப்ப யாத்திரை வந்து பிளான் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு யாத்திரை வந்து ஸ்ரீரங்கம், கும்பகோணம், ராமேஸ்வரம் 3 இடத்துக்குமே யாத்திரை வந்து நம்ம அதாவது ஆஃப்டர் கிருஷ்ண ஜன்மாஷ்டமி ஆன பிறகு மேபி செப்டம்பர் அக்டோபர்ல நம்ம வந்து அந்த யாத்திரையை வந்து தமிழ் டீம் ஹேஸ் டு ஆர்கனைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுல நாம ஒரு வில்லு பாட்டு வந்து நம்ம யார் அதுல வந்து ரொம்ப நல்லா பண்ணுவீங்களோ இப்பத்துல இருந்தே நீங்க ப்ரிப்பேர் ஆகுங்க. யாரை பத்தி பாடணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்க வந்து ப்ரிப்பேர் ஆகலாம். ஓகே, இல்ல கிருஷ்ணருடைய லீலையை பாடலாம், இல்ல வந்து ஒரு குரு நம்ம குருனுடைய இதை பத்தியும் பெருமிதங்களை சொல்லலாம், இல்ல ஸ்ரீல பிரபுபாதனுடைய குளோரிபிகேஷன் சொல்லலாம். ஓகே, இட் இஸ் அப் டு யுவர் சாய்ஸ். நீங்க வந்து அதுக்கு சைத்தன்யர் பத்தியே இது பண்ணலாம். பண்ணலாம். see it is up to you. நீங்க எந்த இது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ. ஆனா அந்த வில்லு பாட்டு பாடுறதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா கத்துக்கணும்னா ஐ திங்க் யூ கேன் அப்ரோச் சம்ஒன். நீங்களே ஒரு பாடல் எழுதி பண்ற மாதிரி இருந்தா பண்ணுங்க. ஸோ தட் இஸ் இட் வில் பி ஒண்டர்ஃபுல் ஆக்சுவலி. ஓகே, ஏன்னா தமிழ்நாட்டுல என்ன ஸ்பெசிபிக் இந்த வில்லு பாட்டு வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது, தமிழ்நாட்டுல தான் கிடைக்கும் இல்லையா? யுனிக்கா நாட்டுப்புற கலை மாதாஜி அது. ஆமா, அதாவது நாட்டுப்புற கலையில அது ஒண்ணு மாதாஜி. ஆமா. அப்புறம் இந்த இது கூட இருக்கும் இல்லையா? அது கொஞ்சம் வசனம், பாட்டு, தமாஷு எல்லாம் அதுல கலந்து வரணும் மாதாஜி. ஆமா, அது வந்து ஒரு குரூப்பா தான் பண்ண முடியும். அதெல்லாம் நீங்க ஆமா குரூப்பா பண்ணணும். இது பாருங்க, இந்த இது வாங்கிட்டு வந்தேன் நானு. இந்த இது கூட நீங்க உங்களுக்கு பண்ண வருமா அப்படிங்கிறது நான் இது கத்துக்கணும்ன்றதே வாங்கி இந்த இது பாகவதர்ஸ் வச்சிருப்பாங்க மாதாஜி. இது ஆமா, சப்பலா கட்டை. அந்த கலை கூட நீங்க என்ன பண்ணலாம். அதாவது நம்ம வந்து ராமாயணத்தை வந்து அழகா லவகுஷர் சொல்றாங்க இல்லையா, குஜராத்தி டீம் பண்ணாங்க இல்லையா? அது போல நாம வந்து we can define மகாபாரதத்துல வந்து உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன் நான். மகாபாரதத்துல கிருஷ்ணன் தூது நீங்க பண்ணலாம். ஓகே, தட் இஸ் வண்டர்ஃபுல் ஆக்சுவலி. கிருஷ்ணன் தூது வந்து நம்ம பண்றது. அதுக்கப்புறம் வேற என்ன ஒரு இன்சிடென்ட் நம்ம வந்து மேன்மையா நம்ம வந்து சொல்ல முடியும்? இந்த இந்த கவியா பாடி சொல்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிருஷ்ணன் தூது. வேற எந்த இது சொல்லலாம்? நீங்களே ஒரு சினாரியோ வந்து பாருங்க. ஓகே, எந்த சினாரியோ பண்ணா அது நல்லா இருக்கும் அப்படிங்கறது வந்து நீங்க கண்டிப்பா ஐம் கிவிங் த சாய்ஸ். எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணன் தூது பண்ணா இந்த நைட்ல வந்து நாடகம்லாம் போடுவாங்க இல்லையா, மகாபாரதம் ராமாயணம்லாம் சொன்ன பிறகு. ஸோ அதுல ஏதாவது ஒரு சீன் நம்ம எடுத்து பண்ணலாம். கூத்து நைட்ல தெருக்கூத்து பண்ணுவாங்க. தெருக்கூத்து. அந்த இது வந்து இங்க கர்நாடகால அது உண்டு. அது யக்ஷகனான்னு சொல்லுவாங்க இங்க. அவங்க அதை ரொம்ப அழகா பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது நல்லா வரும். நமக்கு தெருக்கூத்து பண்ண முடியாது. பட் இந்த வில்லு பாட்டு அதுக்கப்புறம் இந்த இது வந்து வச்சு நம்ம we can plan 2 program. ஓகே, இது நம்ம கையில தான் இருக்கு. தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் எப்படி வெளுத்து வாங்குறீங்க தமிழ்ல அப்படிங்கிறத உங்க கையிலே கொடுத்துருக்கேன். யூ ஆல் பிளான். நீங்க வந்து எப்படி பண்ணணும்ன்றத வந்து யூ டிராஃப்ட் இட். உங்களுக்கு 4-5 மாசம் இருக்கு டைம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவர் பரமபுருஷ பகவானின் மாயாசக்தியை நம் விழுங்கி விடுகிற குற்றவாளியாக ஒருபொழுதும் ஆக போவதில்லை. ஸோ யார் குற்றவாளி ஆயிடுவோம்? மாயாசக்திக்கு. நாம் எல்லாருமே மாயாசக்தி நம்மளை வந்து அபகரிச்சுட்டே இருக்கா இல்லையா? அந்த மாயாசக்தி எதன் மூலியமா நம்மளை அபகரிக்கிறா? நம்முடைய புலன்கள், மனசு இல்லையா? இதன் மூலியமா தான். ஸோ எங்கெல்லாம் நமக்கு ஈர்க்கப்படுகின்றோமோ அதெல்லாம் மாயாசக்தி. பௌதிகத்துல எங்கெல்லாம் நமக்கு ஈர்க்கப்படுகின்றோமோ அது எல்லாமே மாயாசக்தியினுடைய செயல்கள் தான். ஸோ எப்படி மாயாசக்தி நம்ம செயல்ல இருக்கோன்றத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பௌதிகத்துல இன்னும் எவ்வளவு ஆசைகள் வச்சுட்டு இருக்கோமோ அதை பொறுத்து எந்த புலனால அது ஈர்க்கப்படுகின்றதோ அந்த புலன் மூலியமா மாயா தேவி வந்து நம்மள வந்து துர்கை வந்து நம்மள வந்து செயல்படுத்துறா அப்படின்ற அர்த்தம் இல்லையா. துர்கை வந்து இத வந்து நீ நீ ஈர்க்கப்படு, நீ இதை செய்யன்னு சொல்லல. நம்ம மனசை நம்ம கட்டுப்படுத்தாம போகும்பொழுது கண்டிப்பா அவள் வந்து செயலாற்றுறா. ஷீ இஸ் த ஷேடோ ஆஃப் த சுப்ரீம் இல்லையா. சோ அதனால அந்த நிழலா இருக்கக்கூடிய பகவான் நிழலா இருக்கக்கூடிய அவ வந்து நமக்கு வந்து ஞானத்தை கேட்டாலும் கொடுப்பான், நாம கேட்கறது கிடையாது இல்லையா. அவளிடத்தில் சென்று நாம ஞானத்தை கேட்டால் கண்டிப்பாக அவள் வழங்குவாள். ஆனா நாம அவள்கிட்ட கேட்கறது கிடையாது இல்லையா. இவன் சிவபெருமான் கிட்ட கூட அதே மாதிரிதான், கணபதி கிட்ட கூட அதே மாதிரிதான். நம்ம வந்து பக்தி பாதையில வந்து தடை கற்களை வந்து நீக்கணும்னா கணபதி கிட்ட வேண்டாம், சிவபெருமான்கிட்ட வேண்டாம். அதுக்கு எல்லாமே அவங்க அருள் புரிவாங்க. ஆனா நாம அதை கேட்கறதே கிடையாது. அதை கேட்காம நாம என்ன பண்றோம், பௌதீக ஆசைகளுக்காக இதை செய்தா இது கிடைக்கும், இதை செய்தா இது கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம தேவர்களை தேடி தேடி நம்ம போய் அந்த செயல்களை செய்து பௌதீக ஆசைகளை எல்லாத்தையுமே நாம தீர்த்துக்கிறோம் நம்ம இல்லையா, படைச்சுக்கிறோம். ஸோ அதுதான் ரொம்ப தவறான, அதுதான் we are worshipping in a wrong way அப்படின்னு பகவத்கீதையில கூட வந்து பகவான் சொல்றார் இல்லையா. அதாவது தேவ வழிபாடுடைய நோக்கமே எதுனாக்கா நாம வந்து இறைவனை அடைவதற்கான மார்க்கத்தை தேடுவதற்கான அதுதான் நோக்கமே. நாம அதை விட்டுட்டு நாம் என்ன பண்றோம், நம்முடைய பௌதிக இச்சைகளுக்காக வந்து தேவர்களை வணங்குகிறோம். அவர்களும் வந்து அந்த அருளை கொடுக்கிறார்கள். ஆனா அதெல்லாம் யாரிடம் இருந்து வருகிறது, இன்டைரக்டா வந்து பகவான் இருந்து வருது இல்லையா. அவங்க வழங்கக்கூடிய அந்த பெனிடிக்ஷன்ஸ் எல்லாமே பகவான் தான் கொடுக்கிறாரு. அவங்களுக்கு வரங்களை எல்லாமே கொடுக்கறது யாரு, பகவான் தான் கொடுக்கிறார். சோ பௌதிகம் ஈடுபடும் பொழுது அதாவது ஒருவன் அதாவது பகவானின் பெருமைகளை பேசுவதிலும் கேட்பதிலும் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவன் மனதில் இருக்கும் பௌதிக மாசு நீங்கி எப்படி நம்ம கிட்ட இருந்த கலங்கங்கள்லாம் போகும்னாக்கா அதுக்கு ஆன்டிடோட் என்ன, ஆக்சுவலி பக்தி தான். ஓகே, பக்தி பண்ண பண்ண நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 6 விதமான கலங்கங்களும் நம்மளை விட்டு நீங்கிவிடும். தெளிவடைவதற்குரிய வழியாக அது அமைகிறது. கர்மத்தினாலோ ஞானத்தினாலோ யோகத்தினாலோ ஒருவன் மனதில் இருக்கும் மாசு நீங்கிறது கிடையாது. ஏன்னா கர்மத்துல என்ன பண்றோம், நம்ம கர்மம் வந்து பலனை எதிர்பார்த்து செய்யறோம் இல்லையா. ஞானம் வந்து நாம் என்ன பண்றோம், அதாவது தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போறோமே வழிய அதனுடைய நோக்கம் எதற்காக தெரிஞ்சுக்கணும்ன்றதே நமக்கு இலக்கு கிடையாது. நான் தெரிஞ்சுக்கணும், நான் புரிஞ்சுக்கணும் இல்லையா, எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற எண்ணத்துல போறது. அடுத்து யோகத்துல வந்து இறைவன் மீது நம்ம வந்து பக்தி கொள்ளணும்னா கூட யோகத்துல என்ன பண்றோம், நம்ம அஷ்டாங்க யோகத்தை வந்து பயிற்சி செய்யறோம். அப்போ இந்த புலன்கள் செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம கட்டுப்படுத்தணுன்ற போக்கஸ் தான் நம்ம கிட்ட இருக்குமே ஒழிய இறைவன் மீது பக்தி கொள்ளணும்ன்ற போக்கஸ் வந்து மிக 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 குறைவா இருக்கும் இல்லையா. அங்க பக்குவம் பெறுவது எது, புலன்கள். அதனால இது எல்லாமே டைரக்டா வந்து இறைவனுடைய பக்திக்கு நமக்கு இட்டு செல்றது கிடையாது. ஸோ நாம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து இறைவனுடைய பக்தியை நாம வந்து பெருக்கிக்கணும்னு நினைச்சுட்டு நாம பக்தி கொள்ளணும் என்றால் அது கர்மமா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும், யோகமா இருக்கட்டும், எல்லாமே பக்குவம் அடையும். ஆனா நோக்கம் ஏதுமின்றி நம்ம செயல்பட, நோக்கமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம இருக்கக்கூடிய இந்த பௌதீகத்தை கட்டுப்படுத்தணும் தான் நினைக்கிறோம் நம்ம. இலக்கு பத்தி நாம வந்து போக்கஸ் பண்றதே கிடையாது இல்லையா. அதனால ஒருவன் பக்தி தொண்டு புரிவதன் மூலம் பகவானின் திருவடி தாமில் அடைக்கலம் புகும் பொழுது எந்தவித கடினமும் இன்றி அவன் மனதில் இந்த மாசு தானாவே நீங்கிவிடும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா நம்ம பண்ற பொழுது, இப்போ ஒருத்தர் வந்து கர்மா என்னாக்கா என்ன பண்ணுவார், அவர் வந்து நிஷ்காம கர்ம யோகம் பண்றேன்னு சொல்லிட்டு தான தர்மங்கள் எல்லாமே செய்வார். அந்த தான தர்மங்கள் செய்யும் பொழுது அவருக்கு வந்து மனநிறைவு கொடுக்கும் இல்லையா. அப்போ அந்த மனநிறைவினால என்ன ஆகும்னாக்கா அவர்கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் வந்து விலகணும்னு நினைக்கும். ஆனா முழுசா வந்து அவர் வந்து பியூரிஃபை ஆக மாட்டார். அது எல்லாமே முழுமையடையாத யோக நிலைகள். ஆனா ஒருத்தர் பக்தி கொள்ளும் பொழுது அவருக்கு வந்து இந்த மாசுக்கள் எல்லாமே வந்து தன்னின் தானாகவே அவரிடமிருந்து விலக ஆரம்பிக்கும். இதுதான் ரியலைசேஷனே. ஸோ கர்மம், ஞானம், தியானம் இது மூன்றுமே வந்து பக்தியில் வந்து நிலை பெறும் பொழுது அப்போ அவனால வந்து யோகத்துல வந்து முழுமை அடைய முடியும், இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். எப்ப பக்தி யோகம் இல்லாம இது மூன்றுமே நம்ம செப்பரேட்டா செய்தாலும் பக்குவம் என்பது நம்மளால அடைய முடியாது. எஸ், வனமாலினி ஷியாம தேவிதாஸ் மாதாஜி வாசிங்கோ. சாஸ்திரேஷ்வயான் ஏவ ஸ்ரீநிஷேதோ நுரணாம்
क्षेमस्य शत्रुत्य विमृशेषि हेतुः असंग आत्म व्यतिरिक्त आत्मनि दृढारतिर्ब्रह्मणि निर्गुणेशया. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பதம் 21. சாஸ்திரேஷ்வயான்யேவ சுநிஷ்சிதோ நிருணாம் क्षेमस्य शत्रुयत् विमृशेषु हेतुः असंग आत्मा व्यतिरिक्त आत्मनि रतिर्ब्रह्मणि निर्गुणेच्छया. சாஸ்திரேஷு சாஸ்திரங்களில் இயானேவ இது மட்டுமே ஸ்ரீ நிச்சித சாதகமான முடிவு நிருணா மனித சமுதாயத்திற்கு க்ஷேமஸ்ய முடிந்த நன்மை சத்ருய நிறைவான விம்ருஷேஷு முழு கவனத்துடன் ஹேது காரணம் அசங்க பற்றின்மை ஆத்ம வியத்ரிக்தே உடல் கருத்துடைய வாழ்வு ஆத்மனி பரமாத்மாவிற்கு திருடா வலிமையான ரதி பற்று பிரம்மணி உன்னதமான நிற்குணே ஜட இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்ட பரமபுருஷர் மேலும் எவை. மொழிபெயர்ப்பு. ஆய்ந்து அறிந்த வேதங்களின் முடிவாக இருப்பது என்னவென்றால் மனித சமுதாயத்திற்கு நலன் பயக்கும் வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியம் உடல் கருத்துகளிலிருந்து விடுபட்டு ஜட இயற்கையின் குணங்களை கடந்து உன்னத நிலையில் இருக்கும் பரமபுருஷ பகவான் மீது நீங்காத பற்று வைக்க வேண்டும் என்பதே. பொருளுரை. மனித சமுதாயத்தை சேர்ந்த எல்லாருமே வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியத்திற்காகவே பாடுபடுகின்றனர். ஆனால் உடலியல் கருத்துடையோர்களால் அது என்னவென்று புரிந்து கொள்வதோ அந்த உயர்ந்த லட்சியத்தை அடையவோ முடியாது. வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கம் என்னவென்று பகவத்கீதை 2.59 கூறுகிறது. பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. ஒருவன் வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியத்தினை கண்டடையும் போது அவன் இயற்கையாகவே உடல் கருத்திலிருந்து விடுபடுகிறான். இந்த ஸ்லோகம் சொல்கிறது, ஒருவன் பிரம்மத்திடம் பிரம்மணி கொண்ட நாட்டத்தை விரைந்து அதிகரித்து கொள்ள வேண்டும் என்று. வேதாந்த சூத்திரம் 1.1 உறுதி செய்திருக்கின்றபடி அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா பிரம்மம் அல்லது பரமபுருஷர் பற்றி ஆராய்ச்சி இல்லாதவன் பௌதிக உலகில் பற்றுகளை துறந்துவிட முடியாது. 84 லட்சம் உயிரினங்களில் பரிணாம வளர்ச்சியின் மூலம் ஒருவனால் வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியம் என்னவென்று அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இவ்வுயிரினங்கள் எல்லாமே உடலியற் கருத்திற்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பவைகளாக இருக்கின்றன. அதாத்தோ பிரம்ம ஜிக்யாசா அதாவது உடலியற் கருத்தினின்று வெளிவர வேண்டும் என்றால் ஒருவன் பிரம்மத்தை பற்றி கேள்விகளையும் அவன் பிரம்மத்திடம் கொண்ட பற்றினையும் அதிகரித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவன் தன்னை உண்மையான பக்தி தொண்டில் வைத்து கொள்ள முடியும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு பிரம்மத்திடம் நாட்டத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பொருள் பக்தி தொண்டில் ஈடுபடுவதே என்பதே. அருவமான பிரம்மத்திடம் ஒருவன் அதிக நாள் பற்று வைக்க முடியாது. குணாதீதர்கள் இவ்வுலகை மித்யா அல்லது பொய் ஜெகன் மித்யா என்கின்றனர். அவர்கள் துறவிகளாக மாறியதே பிரம்மத்தின் மீது கொண்ட பற்றை அதிகரிக்க வேண்டும் என்பதற்கே. இருந்தாலும் அவர்கள் மீண்டும் இந்த ஜெகன் மித்யாவிற்கே இறங்கி வருகின்றனர். அதனால்தான் பரமாத்மா அல்லது பிரம்மத்திடம் பற்றுடைய மகா முனிவர்களான விஸ்வாமித்திரர் போன்றவர்கள் கூட பெண்களின் மீது கொண்ட மோகத்தால் கீழே விழுந்தனர். ஆகையால் தான் சாத்திரங்கள் முழு முதற் கடவுளிடமே ஒருவன் அதிக பற்றுடையவனாக இருக்க வேண்டும் என்றும் வற்புறுத்துகின்றன. அது ஒன்றுதான் ஜட தோற்றத்திலிருந்து விடுபடும் ஒரே வழியாகும். இது பகவத்கீதை 2.59 விளக்கப்பட்டிருக்கின்றன. பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே
பக்தி தொண்டின் சுவை கொண்ட ஒருவனே பௌதிக செயல்களிலிருந்து விடுபட முடியும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் முழு முதற் கடவுளெடுத்து வைக்கும் அன்பே வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியம் என்று பரிந்துரைக்கின்றார். பிரமாப்பும் அத்தோ மகான் முழு முதற் கடவுளெடுத்து வைத்திருக்கும் அன்பினை அதிகரித்து கொள்ளாமல் ஒருவன் உன்னதமான தெய்வீக நிலையினை அடைய முடியாது. வெரி நைஸ். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. கடைசி அந்த 2 வரிகள் நம்ம ரொம்ப மனசுல ஆழமா பதிக்கணும். நம்ம ஆச்சாரியாளது வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசியில ஒரு கன்க்ளூஷன் மாதிரி ஒரு 2 லைன் கொடுப்பாரு. அந்த 2 லைன் வந்து அந்த பர்டிகுலர் ஸ்லோகத்தினுடைய சாராம்சத்துக்கு வந்து அங்க என்ன ப்ராப்ளம் கொடுக்கப்பட்டிருக்கோ, என்ன ப்ராப்ளம் பத்தி அவங்க விவாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கான விடையை வந்து கொடுத்துப்பாரு. நீங்க அதனால அந்த லாஸ்ட் லைன்ஸ் எப்பவுமே கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அப்போ உங்களுக்கு அது ஈஸியா பாகவதம் எப்படி வாசிக்கிறதுல இதுவும் ஒரு வகையான வாசிப்பு ஆக்சுவலி, இல்லையா? அதாவது முழுமுதற் கடவுளிடத்து வைத்திருக்கும் அன்பினை அதிகரித்து கொள்ளாமல், இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப் இல்லாம ஒருவன் உன்னதமான தெய்வீக நிலையை கண்டிப்பா அடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சம்பந்தமே ஏற்படுத்திக்கலன்னா அபிதயா வந்து நீங்க செய்யக்கூடிய திருத்தொண்டு, அந்த திருத்தொண்டுனால எந்த பிரயோஜனமுமே இருக்காது. ஸோ அதாவது நமக்கு பிரயோஜனம், இறைவன் எதுவும் நம்ம அவரை வேண்டோம் அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவர் நமக்கு அருள் பாலிக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய திருத்தொண்டனுடைய பலனை வந்து நமக்கு கொடுக்கணும்னு நினைப்பார். ஆனா நம்ம அதனுடைய உண்மையான நோக்கமே தெரியாம நாம வந்து பக்தி பண்ணிட்டு இருக்கோம், இல்லையா? இப்ப சகாமக பக்தி எடுத்துக்கோங்க, இல்லையா? கர்மகாண்டி வந்து அவர் வந்து நாட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பிலீஃப் கூட இருக்காது. ஆனா சகாமக பக்தருக்கு வந்து கண்டிப்பா இறைவனை பற்றியான பிலீஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா அவங்க பலன்களை விரும்புவார்கள். அது நம்ம உண்மை பண்ண முடியாது, இல்லையா? பலன் கருதும் செயல்கள்ல அவங்க ஈடுபடணும். அதனால ஒவ்வொரு ஸ்லோகத்திலுமே அந்த கருத்து வந்து ஃபைனல் கன்க்ளூஷன் வந்து நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே. சாஸ்திரேஷ்வயான் ஏவ நிஷ்டிதோ நிருணாம் சேமஸ்ய சத்ருக்ய விம்ருஷேஷி ஹேதுஹ அசங்க ஆத்ம व्यतिरिक्त आत्मनि திருடாரதீர் பிரம்மணி நிர்குணே சயா. சாஸ்திரேஷு சாஸ்திரங்களில் இயான் ஏவ இது மட்டுமே சி நிஷ்டித சாதகமான முடிவு நிருணாம் மனித சமுதாயத்திற்கு க்ஷேமஸ்ய முடிந்த நன்மை சத் ருத்ய நிறைவான விம்ருஷேஷி முழு கவனத்துடனும் ஹேது காரணம் அசங்க பற்றின்மை ஆத்ம வியத்ரிக்தே உடல் கருத்துடைய வாழ்வு அப்படின்னா பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறது, அப்படின்னா அஜ்ஞானத்துல இருக்கிறது. ஆத்மனி பரமாத்மாவிற்கு திருடா வலிமையான ரதி பற்று பிரம்மணி உன்னதமான நிருணே ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்ட பரமபுருஷர் சா மேலும் யா எவை. சோ ஆய்ந்து அறிந்த வேதங்களின் முடிவு, இல்லையா? முடிவு என்னவா இருக்கும்னா இருப்பது என்னவென்றால் ஆய்ந்து அறிந்து வேத சாஸ்திரங்களுடைய முடிவு வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானம்னு எடுத்துக்கோங்க. அதுதான் நம்ம பாகவதமா படிக்கிறோம். மனித சமுதாயத்திற்கு நன்மை பயக்கும் வாழ்க்கையினை உயர்ந்த லட்சியம் அப்படின்னு எந்த மாதிரி நன்மை? பௌதிக நன்மையா? கிடையாது. ஆன்மீக தளத்தில் அதுதான் உண்மையான நன்மையும் கூட, நித்தியமான நன்மையும் கூட. என்றைக்குமே இருக்கக்கூடிய நன்மை எதுனாக்கா ஆன்மீக நன்மை. பௌதிக நன்மை அந்தந்த சூழ்நிலையில வந்து நிகழக்கூடியது, அது தற்காலிகமானது. இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஏதோ பண்ணது வந்து அந்த சமயத்துல வந்து அது நமக்கு உதவி இருக்கும். 4 வருஷத்துக்கு அது அப்படியே உதவுன்றதுக்கான உத்தரவாதம் கிடையாது. எல்லாமே காலத்துக்கு கட்டுப்பட்டது பௌதிகம் எல்லாமே. ஆனா ஆன்மீகம் வந்து காலத்திற்கு அப்பாற்பட்டது. அது நீங்க எங்க விட்டுருக்கீங்களோ அங்கிருந்து தொடங்க ஆரம்பிக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உடலியல் கருத்திலிருந்து விடுபட்டு ஜட இயற்கை குணங்களை கடந்து, இந்த 3 குணங்களை கடந்து உன்னத நிலையில் இருக்கும் பரமபுருஷன் பகவான் மீது நீங்காத பற்று வைக்க வேண்டும் என்பதுதான். அது என்னதுன்னாக்கா இறைவன் தாழ் நாம் பணிவது. சதா சர்வகாலமும் இறைவனை அவருடைய திருவடிகளை வந்து நம்ம மனதாலையும், இல்லையா, 3 வித மனது, அதாவது மனசு வாக்கு மற்றும் வந்து இன்னொன்னு என்னது உடல், இல்லையா? உடலால் பிசிக்கலி நம்ம வந்து சேவிக்கிறோம், மனசளவுல இறைவனை எண்ணிக்கொண்டு சேவிக்கிறோம்,
வார்த்தைகளால வந்து அவரை புகழாரம் பாடுகிறோம். இந்த மூன்றுமே வந்து ரொம்ப ரொம்ப எதன் அடிப்படையில் சாது குரு சாது சாஸ்திரம் இவங்களுடைய அட்வைஸ் இல்லையா, குருனுடைய அட்வைஸ், ஒரு சாதுனுடைய அட்வைஸ் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து சாஸ்திரம் என்பது வேத ஞானம். இந்த மூன்று பேருமே ஆத்தன்டிக். ஓகே, மூன்று பேருமே பாத்தீங்கன்னா அங்கீகாரம் பெற்றவர்கள். அந்த மூன்றுமே வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, உடலாலையும் மனதாலையும் மற்றும் வார்த்தைகளாலுமே குரு சாது சாஸ்திரங்கள் வழியாக நாம இறைவனுடைய உண்மையான புகழாரங்களை வந்து பாடுவதற்கும் கேட்பதற்கும் சொல்லுவதற்கும் நாம வந்து நம்மள நாம பக்குவப்படுத்திக்கணும். மனித சமுதாயத்தை சேர்ந்த எல்லோருமே வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியத்திற்காகவே, ஆனா உயர்ந்த லட்சியம் என்னன்றது தெரிஞ்சுட்டு பாடுபடணும். உயர்ந்த லட்சியம் எது அப்படின்றது தெரியாமலே நம்ம பாடுபடக்கூடாது. அப்போ நமக்கு அதுல ஒரு மனசை வந்து ஒரு குறிப்பிட்ட இதுல இருந்து எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது. இலக்கே தெரியாம நம்ம செயல்பட்டுனாக்கா அது வந்து என்றைக்குமே மேன்மையான ஒரு நிலையை கொடுத்தாரு. வி ஷுட் ஹாவ் சம் கோல். இறை தொண்டு பண்றதுதான் நம்முடைய கோல் இல்லையா. அதை வந்து மனசுல வச்சுட்டு நாம வந்து நம்முடைய பிரயத்தனங்களை செய்யும் பொழுது நமக்கு அந்த வாய்ப்பும் நமக்கு கிடைக்கிறது. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் உடலியல் கருத்துடையரால் அது என்னவென்று புரிந்து கொள்ள கண்டிப்பா முடியாது. பாடிலி பிளாட்ஃபார்ம், மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பா புரிஞ்சிக்க முடியாது. மேலும் அது என்னவென்று புரிந்து கொள்வது, அந்த உயர்ந்த லட்சியத்தை அடையவே முடியாது. அவங்களால புரியாதப்போ அதனுடைய அடையிறது எப்படி, முயற்சியே இருக்காது இல்லையா. வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கம் என்னவென்று பகவத்கீதை 2.5ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே இல்லையா. 2.59 ரொம்ப நல்ல ஸ்லோகம் கூடாது. 2.5 ஆத்மா விஷயா வினிவர்த்தந்தே நிராஷ்ய தேகினா ரசவர்ஜம் ரசாப்யஷ்ய பரம் திருஷ்டா நிவர்த்ததே இல்லையா. அதாவது தோ இந்த எம்பாடிட் சோல், அதாவது உடல் கொண்ட ஆத்மா மேபி ரெஸ்ட்ரிக்டட் ஃப்ரம் சென்ஸ் என்ஜாய்மெண்ட் இல்லையா. அதாவது நம்ம வந்து இந்த புலநுகர்ச்சியிலிருந்து நம்மளை வந்து தூரமாக விலக்கி வைக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருந்தாலும் the taste for sense objects will still remain இல்லையா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போதான் ஒரு 18 நாள் ப்ரோக்ராம்ல ஜாயின் ஆயிருக்கேன் இல்லையா. ஸோ மாதாஜி சொல்லி கொடுத்துருக்காங்க ஒரு மாலை ஜபம் பண்ணணும்ட்டு. ஸோ வீட்டில் இன்னும் நான்வெஜ்ஜை நிறுத்த முடியல, ஏன்னா இப்போதான் ஒரே மந்த்ல எல்லாமே செய்ய முடியாது இல்லையா. ஸோ அதனால என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்து இன்னும் பக்குவம் அடையாத ஒரு நிலையில இருக்கும்பொழுது அந்த உணர்வுகள் இல்லையா, ருச்சிக்கான எந்த மாதிரி ருச்சி அப்படிங்கிற அந்த உணர்வுகள் வந்து நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கும். ஒன் மோர் திங் இஸ், ஆத்மா வந்து இது போகணும்னு நினைக்கும் பொழுது அதை செயலாற்றுறது வந்து மனசு சூக்ஷ்மம் செயல்படுறதுக்கும் வந்து டிசிஷன் எடுக்கிறதுக்கு காலம் எடுத்துக்கும். அப்படியே அது வந்து பண்ணணும்னு நினைச்சாகணும் அந்த ஸ்தூல உடல் வந்து அந்த சூழ்நிலைக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகிறது வந்து இட் வில் டேக் டைம் இல்லையா. ஒன்றை வந்து நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஆன்மீகத்துல நம்ம அதிகமா போயிட்டே இருந்தாலும் அதுல இருந்து நம்மளால சுலபமா வெளியில வர முடியாது இல்லையா. டக்குன்னு பை டிஃபால்ட்டா அந்த நிலையில போய் உட்காந்துரும். அதே மாதிரி பௌதிகத்திலையுமே அதே மாதிரிதான். அதனால நம்ம ஈடுபாடை வந்து நம்ம கண்டிப்பா மாத்திக்கணும். பட் சீசிங் சச் அதாவது டிஸ்கண்டினியூங் சச் என்கேஜ்மெண்ட்ஸ் பை எக்ஸ்பீரியன்சிங் ஹையர் டேஸ்ட் இஸ் ஃபிக்ஸ்ட் இன் கான்சியஸ்னஸ். ஆனா ஒருத்தர் வந்து அதை வென்று ஆக வேண்டும் இல்லையா. அதாவது இந்த இந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்னாக்கா அதாவது புலன்களின் செயல்களை வந்து வெல்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. கண்ணால பார்த்துட்டே இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் டிவி எடுத்துக்கோங்க இல்லையா. நம்ம டிவி சீரியலா பார்த்துட்டு இருப்போம். 18 நாள் ப்ரோக்ராம் வந்துச்சேன்னு ஜாயின் ஆயிருப்போம். அதுல வந்து நமக்கு எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த டிவி விடணும்னு நினைப்போம். அங்க காம்படிஷன் நடக்கும் மனசுக்கும். அடுத்து வந்து இந்த கண்ணு மனசு இது எல்லாத்துக்குமே மனசு சொல்லும் இது பார்க்க தேவையில்லைன்ட்டு. ஆனா கண்ணு வந்து இன்னும் அது வந்து இழுத்துட்டே இருக்கும் இல்லையா. அது மாதிரிதான் புலன்கள் பார்த்தல் என்னக்கூடிய செயலை வந்து கண்ணு செய்யணும்னே தோணும். ஆனா மனசு சொல்லபடி கண்டிப்பா கேட்காது இல்லையா. பட் அதை யாரை விட்டுட்டு இறைவன் தொண்டுல வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொள்கிறார்களோ அவங்களுக்கு வந்து ஹையர் டேஸ்ட் அப்படின்னாக்க உயர்வான அந்த ருச்சி வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வாய்க்க பெறுகிறார்கள். அப்படின்னா அவங்க கிருஷ்ண உணர்வுல வந்து கடவுள் உணர்வுல வந்து நிலை பெறுகிறார்கள் என்று அர்த்தம். ஒவ்வொருத்தருமே நம்ம அடைய வேண்டியது அதுதான் இல்லையா. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருவன் வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியத்தை கண்டடையும் போது அவன் இயற்கையாகவே உடலியல் கருத்திலிருந்து விடுபடுகிறான்.
ஆனா அது இட் வில் டேக் டைம் இல்லையா. அவன் உடனே அந்த உடல் இவள் ரிவோக், எஸ் இனிமே நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், 18 நாள்ல படிச்ச நானு பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்க, இனிமே எனக்கு நான்வெஜ் வேண்டாம் அப்படின்னு வந்து ஒரு டிசிஷன் எடுக்கணும் பாருங்க. ஸோ தட் இஸ் உடனடியாக. ஆனா ஸ்டில் நம்ம முன்னாடி யாராவது சாப்பிடும் பொழுது, நேற்று கூட உங்களுக்கு ராதிகா மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ ஒன்று நமக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்றத வந்து நம்ம விடுறது ரொம்ப சுலபம், ஒன்று பிடிச்சிருக்கிறத நம்ம விடுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஓகே, இட் இஸ் வெரி டஃப். நம்ம சங்கீதா மாதாஜி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி தே ஆர் வெரி குட். 4 பேருமே வந்து கிருஷ்ண உணர். அவங்களுக்கு தீட்சை எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு தடையா இருந்தது எதுனாக்கா டீ மட்டும் தான் தடையா இருந்தது. நான் 2-3 வாட்டி அவங்க கிட்ட பேசும்போது, மாதாஜி யூ ஆர் ஃபேவரபிள், யூ ஹாவ் எ ஃபேவரபிள் ஃபேமிலி இல்லையா. இப்போ எங்களெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு ஃபேவரபிள் ஃபேமிலி கிடையாது. இட்ஸ் என்னவோ மதில் மேல் பூனை மாதிரி தான், எப்போ வேணாலும் பூனை வந்து எந்த பக்கம் வேணாலும் தாவிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். நாங்க எல்லாமே வந்து இது வந்து பண்ணணும்னு நினைச்சிட்டு தீட்சை எடுத்திருக்கோம். நீங்க எடுக்கிறதுக்கு என்ன மாதாஜி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாச காலத்துக்குள்ள ஒரு 2-3 வாட்டி அவங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்றேன் மாதாஜி, ட்ரை பண்றேன் மாதாஜி. தென் ஷீ லெஃப்ட் அவுட். அதுக்கப்புறம் வந்து ஷீ டுக் த இனிஷியேஷன். ஓகே, ஸோ டேஸ்ட் பட்ஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளை விட்டு போகாது, இழுக்கும் இல்லையா. மனசு நமக்கு வந்து ஒரு பக்கம் அது பண்ணாதன்னு நம்ம மனசு சொன்னா கூட, இதுல ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் அந்த புலன்களின் செயல்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா செயல்படணும்னு நினைக்கிறோம். அதை தான் நம்ம வந்து பக்குவப்படுத்தணும்னா, நம்ம பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடும் போது இதெல்லாம் தானா பக்குவம் ஆயிடும். ஃபர்ஸ்ட் டங்கு கண்ட்ரோல் பண்ணா எல்லாமே கண்ட்ரோல் ஆகும் இல்லையா. நாக்கு ருச்சி தான் ரொம்ப முக்கியமான ஒரு இது பாகம், அதை நம்ம கட்டுப்படுத்தணும். அப்ப நம்ம உலகியறதிலிருந்து நம்மளால விடுபட முடியும், இல்லைன்னா அது வரல விடுபட முடியாது. இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது, ஒருவன் பிரம்மத்திடம் பிரம்மணி கொண்ட நாட்டத்தை விரைந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று. வேதாந்த சூத்திரம் வந்து அதாவது அதாத்தோ பிரம்ம ஜிக்னாசா இல்லையா. பிரம்மனை பற்றி நாம வந்து கேள்வியுடையராக இருக்கிறது, அது ரொம்ப முக்கியம். சோ அல்லது பரமபுருஷர் பற்றிய ஆராய்ச்சி இல்லாதவன் பௌதிகளின் பற்றுக்களை துறந்து விட முடியாது கண்டிப்பா இல்லையா. எது வரைக்கும் நம்ம பௌதிகத்துல இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம இந்த உலகப்பட்டதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியாது. மேலும் வந்து 84 லட்சம் விதமான உயிரினங்களில் பரிமாண வளர்ச்சியின் மூலம் ஒருவனால் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியம் என்னவென்று அறிந்து கொள்ள முடியாது. வெறும் மனித ரூபத்துலதான் நமக்கு அந்த வாய்ப்பே கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதுக்கும் நமக்கு வந்து ஏதோ சுக்குறுத்தி இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கப்பெறும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. மீண்டும் எத்தனை பிறவைகள் எடுக்கணுமோ நமக்கு தெரியாது. ஏனென்றால் இவ்வுயிரினங்கள் எல்லாமே உடலியற் கருத்துக்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பவைகளாக இருக்கின்றன. அதாவது பிரம்ம ஜிக்னாசா, அதாவது உடலியற் கருத்தினின்று வெளிவர வேண்டும் என்றால் ஒருவன் பிரம்மத்தை பற்றிய கேள்விகளையும் பிரம்மத்திடம் கொண்ட பற்றினையும் அதிகரித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகே அவன் தன்னை உன்னதமான பக்தி தொண்டில் வைத்து கொள்ள முடியும் என்று அவனுடைய சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் இல்லையா, ஸ்மரணம், இது மூன்றுமே வந்து அதாவது ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். நவவித பக்திஸ்ல வந்து இந்த 3 நம்ம ஃபர்ஸ்ட் வழிபாடு, அதுக்கப்புறம் மிச்செல்லாம் தானா வரும். பட் இது 3 ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அருவமான பிரம்மத்திடன் ஒருவன் அதிக நாள் பற்றுக்கொள்ள முடியாது இல்லையா. ஷேப்லெஸ் ஃபார்ம்லெஸ்ல வந்து நம்ம நிறைய ஈடுபாடு கொள்ள முடியாது. குணாதீதர்கள் இவ்வுலகை மித்யா அல்லது பொய் என்று இருக்கிறார். அதாவது ஜெகத் நித்யா இல்லையா. அதாவது இந்த இது வந்து நித்தியமற்றது அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. தெர் இஸ் அ ரைமிங் வேர்டு இதுக்கு. ஆதிசங்கராச்சாரியாருடைய கல்வில தான் இது வரும் நினைக்கிறேன், ஜெகத் நித்யா. அதுக்கு முன்னாடி ஒரு 2 இதே மாதிரி வேர்டு டக்கு ஞாபகம் வரல, உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் தான் சொல்லுவோம். அவர்கள் துறவிகளாக மாறியதே பிரம்மத்தின் மீது கொண்ட பற்றை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக இருந்தாலும் அவர்கள் மீண்டும் இந்த ஜெகன் மித்யாவிற்கு இறங்கி வருகின்றனர் இல்லையா. அதாவது மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் லெவல், அதாவது பிரம்மம், பரமாத்மா, பகவான் இல்லையா. இதுல பிரம்மன் பரமாத்மா ரெண்டுமே வந்து இறைவனை வந்து முழுசா புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலை இல்லையா. அப்படிப்பட்ட இதுவா இருக்கும் பொழுது பரமாத்மாவும் சரி இந்த இதுவுமே வந்து நம்ம வந்து பக்குவம் அடையவே முடியாது. ஆகையினால்தான் சாஸ்திரங்கள் முழுவதற் கடவுளுமே ஒருவன் அதிக பற்றவனாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது இல்லையா. அது பகவானுடையது 2 கை ரூபத்துக்கு நாம வந்து கொடுக்கறது வந்து முக்கியத்துவம் பெற்றது. அது ஒன்றுதான் ஜட தோற்றத்திலிருந்து விடுபடும் ஒரே
பாதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பரம் திருஷ்டா சேம் பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. பக்தி தொண்டின் கனவு கண்ட சுவை கண்ட ஒருவனே பௌதிக செயல்களிலிருந்து விடுபடும். வி ஷுட் டெவலப் தட் ஹையர் டேஸ்ட். இந்த டேஸ்ட் பட்ஸ்மே வந்து மென்மையான செயல்கள்ல நம்ம மனசை வந்து நாம எடுத்துட்டு போவோம். அதுவே நமக்கு பிற்காலத்துல வந்து ஒரு ஒரு பக்தர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் முழுமுதற் கடவுள் எடுத்து வைக்கும் அன்பே வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியம் என்று பரிந்துரைக்கிறார். எஸ், இறைவனுடைய திருப்பாதங்கள், இறைவன் மீது இருக்கக்கூடிய அன்பை நாம அபிவிருத்தி செய்துக்கணும். அப்பதான் வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து அதாவது ஆன்மீக பாதையில முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ மேலும் வந்து முழுமுதற் கடவுள் எடுத்து வைத்திருக்கும் அன்பினை அதிகரித்து கொள்ளாமல் ஒருவன் உன்னதமான தெய்வீக நிலையை எய்து கொள்ளவே முடியாது. கண்டிப்பா அவனால் அட்டைன் பண்ண முடியாது. ஸோ பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது என்னது? இறைவன் மீது இருக்கக்கூடிய பற்றுதலை நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். வாட் எவர் த சுச்சுவேஷன் இட் மே பி, இல்லையா? நல்ல 16 ரவுண்ட் மாலை எல்லாமே வந்து பர்ஃபெக்டா ஃபோக்கஸ்டா பண்றதுக்கு நாம முயற்சிக்கணும். நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாரூபியஸ்ச கிருபா சிந்துபேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. थैंक यू. थैंक यू. माताजी हरे कृष्णा माताजी। थैंक यू माताजी। थैंक यू. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। थैंक यू। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। प्रणाम माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. நீங்க யாராவது காலிங் சர்வீசஸ் பண்ற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு வினித கேசி மாதாஜி, நம்ம இப்ப இந்த குரூப்ல வந்து யாராவது தே ஆர் வில்லிங் டு டூ காலிங் சர்வீசஸ் அபார்ட் ஃப்ரம் ரெகுலர்லி யார் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள தவிர்த்து யாராவது இருந்தா கண்டிப்பா நீங்க ப்ளீஸ் ரீச் அவுட் டு விஜயகுமாரி மாதாஜி. மாதாஜி உங்களுடைய போன் நம்பர் இங்க போட்டுருவோம். சோ தட் they will reach out. மாதாஜி போட்டுறேன் மாதாஜி. ஏன்னா காலிங் சர்வீசஸ் பண்ணணும். 18 டேஸ்ல நிறைய அட்டெண்டன்ஸ் கம்மியா இருக்கு. ஸோ 350 பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் அரௌண்ட் 80 to 90 டிவோட்டிஸ் தான் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது 30% தான் டிவோட்டிஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. 70% வந்து அட்டன் பண்ணல. அதனால அவங்களுக்கு கால் பண்ணி அப்புறம் வந்து அட்டன் பண்ணாதவங்களும் இருக்காங்க. இன்னொன்னு வந்து இது அப்படியே இந்த லெவல் 2 கிளாஸ் அப்படியே கண்டினியூ அடையுது. இந்த லெவல் 1 முடிஞ்ச உடனே தே ஷுட் அந்த சேம் டீச்சர் ஹேஸ் டு கண்டினியூ லெவல் 2 கிளாஸ் அப்படியே பண்ண சொல்லிட்டாங்க. டெய்லியுமே பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, 1 மந்த்துக்கு. ஓகே, சோ தட் நீங்க லெவல் 2 ஒரு பேட்ச் அப்படியே முடிச்சுக்கலாம். இப்ப மல்லிகா மாதாஜி நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா அந்த வீக்லி ஒன்ஸ் கிளாஸ், ஸோ அதை கூட நீங்க வந்து அவங்கள கூட இதில் அட்டன் பண்ண சொல்லணும். தட் வில் பி ஹெல்பிங் தெம் எ லாட். ஒரு ரிவிஷன் மாதிரி. ஓகே, அதுவும் பண்ணுங்க. லெவல் 2 பகவத்கீதை முடிங்கோ. அதுக்கடுத்து நீங்க இவங்க எல்லாரையுமே கிளப் பண்ணி அந்த பண்ணி நீங்க வந்து லெவல் 3க்கு கொண்டு போங்க ஒருத்தருமே. ஸோ யூ ஃபோக்கஸ் ஆன் த சாண்டிங் ஆல்சோ. ஸோ ரொம்ப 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 முக்கியம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு தான் அது நன்மை.